ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாணிக்கவல்லி மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம்ஸ் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரி போல். ஓகே, நம்ம நல்லபடியா கிருஷ்ணாவோட பிளெஸ்ஸிங்ஸ்ல இன்னைக்கு நம்ம சாப்டர் 8 நம்ம பார்க்க போறோம். லெவல் 2ல நம்ம இருக்கோம். பகவத்கீதை அப்படின்றதே ராஜவித்யா ராஜகுக்யம் அடுத்த சாப்டரோட தலைப்பு அதுதான். சரிங்களா? ரொம்ப ரேரான சொல்ஸ்க்கு தான் கிடைக்கும். இந்த அத்தியாயத்துல அதையும் நம்மளால பார்க்க முடியும். நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. பகவான் நம்மளெல்லாம் வந்து அதுக்கு பிராப்தம் கொடுத்துருக்காங்க. பகவத்கீதை லேர்ன் பண்ணுறதுக்கு பகவானோட நேரடி உபதேசம். சரிங்களா? அதனால் ரொம்ப பொக்கிஷம், கம்பேரே பண்ண முடியாது, அவ்வளவு உயர்ந்தது அந்த பகவத்கீதையை. நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும். எனக்கு கொடுத்தே கிருஷ்ணா அப்படின்ட்டு. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்க, கொஞ்சம்தான் இருக்குது நம்மளுக்கு, அது ரொம்ப வேல்யூபிள் அப்படின்னு தெரியும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவோம், போய் அடிச்சு பிடிச்சி டிப்புன்னு வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப வேல்யூபிளானது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம், போய் அப்படியே ஸ்வீகரிச்சுட்டு வந்துடுவோம். கரெக்டாக அது மாதிரி பகவத்கீதை அப்படின்றது ரொம்ப வேல்யூபிள். சரிங்களா? அதனால நம்மளெல்லாம் பகவான் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்காங்களே நினைக்கும் போது என்ன பண்ணிடணும், அதுக்கே நம்ம ரொம்ப வந்து நன்றி உணர்வோடு இருக்கணும். அதுக்கப்புறம் பகவத்கீதையை நல்லபடியாக வாசித்து நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம லைஃப்பில் பகவத்கீதையில் என்ன பகவான் உபதேசம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொண்டு வந்துடணும். பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு நமக்கு குருன்றவங்க அவசியம் வேணும். ஏன்னா குருவோட கைடன்ஸ் இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியாது, பகவானோட மெசேஜை வாழ்க்கையில் எப்படி கொண்டு வர்றது அப்படின்றது தெரியாது. அதுவும் என்ன மாதிரி குரு வேணும், பானஃபைட் பரம்பராலேருந்து வரணும். அது என்னென்ன பரம்பரை அப்படின்றது 4வது அத்தியாயத்தில் பார்த்துருப்பீங்க. பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம் அப்படி 4 சம்பிரதாயங்கள் இருக்குது. அதில் ஒரு சம்பிரதாயத்தில் நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். நம்ம இருக்கிறது இஷ்கான் பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்தில் நம்ம இருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த பரம்பராவில் வர குருக்களோட அனுகிரகத்தோட கைடன்ஸோட ஆசீர்வாதத்தோட நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து பகவத்கீதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம லைஃப்பில் அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணோன்னா நல்லபடியாக நம்ம வந்து பகவானை இந்த பிறவிலே அடைஞ்சிடலாம். பிறப்பு சோஷின்றது பெரிய சம்சார சாகரத்தை நம்ம எளிதில் கடந்து பகவானை நம்ம அடைஞ்சிடலாம். ஸோ அதுக்காக நம்ம அவசியம் நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு நமக்கு அனைத்து வகையான சக்தியையும் கொடுக்கட்டும். இது வரைக்கும் பண்ணதே நிறைய பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஆரோக்கியமான சரீரம், மனித பிறப்பு, பகவத்கீதை நமக்கெல்லாம் கிடைக்கிற அளவுக்கு அனுகிரகம் எல்லாமே நல்லபடியாக பகவான் பண்ணிட்டாங்க. நம்ம இனிமேலும் பக்தி பண்ணுறதுலையும் பகவான் வந்து நமக்கு பரிபூர்ண அனுகிரகம் நல்லபடியாக கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம வந்து இன்னைக்கு அத்தியாயத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். கிருஷ்ணரை அடைதல் ஆசையாக இருக்கா? கண்டிப்பாக எல்லாரும் ஆசைப்படணும். சரிங்களா? பகவானை நம்ம அடைஞ்சிடணும். எப்படி அடையிறதுன்ற அந்த ரகசியத்தை தான் இந்த அத்தியாயத்தில் நமக்கு பகவான் அழகாக கொடுத்துருக்காங்க. அக்ஷர பிரம்ம யோகம். எல்லா ஆத்மாவும் கடைசியில் யாரு தான் போய் அடைய போகிறோம்? பகவானை தான். சரியா? கிருஷ்ணர் பகவானை அடையணும். அது எப்படி அப்படின்றத இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பக்தி யோகமே ரொம்ப இனிமையானதாக இருக்கும். சரிங்களா? மற்ற கர்மயோகம், ஞானயோகம், அஷ்டாங்க யோகத்தை விட பக்தி யோகம் ரொம்ப இனிமையானதாக இருக்கும். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரை நம்ம நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு அத்தியாயத்தை நம்ம நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் பிரணத்தி மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. யாரும் பிரணந்தி வாசிக்கிறீங்களா மாதாஜி? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. நான் ஆஃபர் ஓம் நமோ பண்றேன். யார் ஆஃபர் பண்றீங்க? வேதவல்லி மாதாஜி. இல்ல மாதாஜி மாதாஜி, நீங்க டிராவல்ல இருக்கீங்களா? நான் ஆஃபர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप
मह्यं ददति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா ஹரி போல் நல்லபடியா பரம்பரைக்கு ஹரே கிருஷ்ணா. ஆச்சாரியனுக்கு பகவானுக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம வந்து மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணியிருக்கோம், நம்மளோட கிராட்டிடியூட், நம்மளோட ப்ரேயர்ஸு. இப்போ நம்ம வந்து 8வது அத்தியாயம் நம்ம நல்லபடியாக பார்ப்போம். இது வந்து 4ஆக வந்து பிரிக்க முடியும். 8.1 to 4 வரைக்கும் அர்ஜுனன் கேள்விகள், அது நம்ம வந்து பார்ப்போம். 8 கேள்விகள், 8வது அத்தியாயத்தில் 8 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பகவான் அதுக்கு உபதேசம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இறப்பு இறுதி தேர்வு அப்படின்றத நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். நம்ம எல்லாருக்குமே இறப்புன்றது உண்டு, எக்ஸாம்ன்றது உண்டு. அது நம்ம எப்படி எழுத போகிறோம் அதுதான் இங்கே, சரிங்களா? அதுக்கு தான் இவ்வளவும். எல்லாருக்கும் எக்ஸாம் இருக்குது, டெத்துன்றது தான் எக்ஸாமு. அந்த எக்ஸாமை எல்லோரும் எப்படி எழுதணும்னு பார்க்கணும். பகவத்கீதை வாசிக்கிறவங்க நல்லபடியாக எழுதி பாஸ் பண்ணிடலாம், பகவத்கீதை வாசிக்காதவங்க ஃபெயில் ஆகிடணும். அதுதான் ஏன்னா இதில் தான் அந்த ரகசியமே இருக்குது, இறக்கும் தருவாயில் என்ன பண்ணணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் பரத்தை அடைதல் அப்படின்றத பார்க்குறோம். தூய பக்தி சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? ஸோ இந்த இதில் என்னென்னா 7வது அத்தியாயத்தில் நமக்கு வந்து 29 30 ஸ்லோகங்களில் இந்த பிரம்மன், அத்தியாத்மா, அதிதெய்வம், அதியக்ஞா இதெல்லாம் வந்து பார்த்தோம், சரிங்களா? அப்புறம் பிரயாண காலம், இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து நேற்றுக்கு அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து அர்ஜுனனுக்கு பகவான் உபதேசம் பண்ணும்போது இதெல்லாம் அர்ஜுனன் வந்து நமக்காக கொஷின் கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அந்த வகையில் அர்ஜுனன் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஒரு நிமிஷம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அர்ஜுனன் வினவினார், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன அப்படின்றத கேட்குறாங்க. அத்தியாத்மா என்பது என்ன? அர்ஜுனன் வந்து பியூர் டிவோட்டி, அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க டிவோட்டி, பக்தன். நமக்காக தான் எல்லாமே கேட்குறாங்க, சரிங்களா? அதனால் அர்ஜுனன் கேட்குற கொஷின்லாம் நமக்காக கேட்குறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும், கவனமாக நம்ம உபதேசத்தை எடுத்துக்கணும் பகவான்கிட்டேருந்து. அர்ஜுனன்கிட்டே நம்ம நன்றி சொல்லிக்கணும். அவங்க பக்கத்துலேருந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி நம்மளும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பகவத்கீதை எப்பயும் அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் நடந்த சம்பாஷணை, கான்வர்சேஷன். நம்ம என்ன பண்ணணும், அர்ஜுனன் பக்கத்தில் இருந்து நம்ம கவனமாக கேட்கணும். ஏன்னா நமக்காக தான் அர்ஜுனன் அங்கே கேட்டுட்ருக்காங்க, சரிங்களா? பகவான் நமக்காக தான் உபதேசம் பண்ணுறாங்க, பக்தி பண்ணுன்றது. அர்ஜுன் ஆல்ரெடி அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு அப்படின்றத நம்ம உணர்ந்து கேட்கணும். நம்ம தப்பி தவறி கூட திருதராஷ்டிர பக்கத்தில் இருந்து நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்களும் கேட்குறாங்க, ஆனால் அவங்ககிட்ட என்ன ஆகலை, டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரலை, பக்தி வரலை, இல்லைங்களா? அப்போ யாரெல்லாம் பக்தி மார்க்கத்துக்கு வந்துடுறோமோ, பகவத்கீதை வாசிக்கும்போது நம்ம யார்கிட்ட இருந்து கேட்குறோம், அர்ஜுனர் பக்கத்துலேருந்து நம்ம கேட்குறது, சரிங்களா? அதனால் நம்ம தான் டிசைட் பண்ணணும் நம்ம எங்கேருந்து நம்ம கேட்குறோம் அப்படின்னு. அர்ஜுனன் பக்கத்துலேருந்து நம்ம நல்லபடியாக பகவத்கீதையை கேட்போம் பகவான்கிட்ட இருந்து, சரிங்களா? நமக்காக தான் கொஷின் கேட்குறாங்க. பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மானா என்ன, பலநோக்கு செயல்கள்னா என்ன, ஜட தோற்றம்னா என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து விளக்குவீராக அப்படின்றதையும் சொல்கிறாங்க. 2வது ஸ்லோகத்திலேயே வந்து யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கிறார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும் அப்படின்றதையும் அர்ஜுனன் வந்து கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? அதுதான் வந்துட்டு இந்த டேப்லர் காலம் 8 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. பிரம்மன்னா என்ன, ஆத்மா, சரிங்களா? ஆத்மானா என்ன அப்படின்னும்போது உடலை கட்டுப்பாட்டாளர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஆத்மா, சரிங்களா? அது வந்ததுக்கப்புறம் தானே உடல் இயங்குது,
இல்லைங்களா? நம்ம சரீரம். கர்மா அப்படின்னா என்னன்னா, நம்ப இந்த சரீரத்த பாதுகாக்கிறதுக்காக சில செயல்கள்லாம் நம்ம செய்வோம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அதுக்கு நம்ம செயல்கள்லாம் செய்வோம் இல்லைங்களா? அப்ப பொருள் உடலுக்கு தேவையான செயல்கள நம்ம செய்யறது. அதாவது பலனை இந்த சரீரத்த பார்த்துக்கணுன்றதுக்காக செயல்கள் செய்யறது. பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதிபூதா அப்படின்றது இந்த ஜட இயற்கை. அதிதெய்வா அப்படின்றது அ தேவர்கள். சரிங்களா? அவங்கள குறிக்குது. யக்ஞா அப்படின்றது பகவானை குறிக்குது. பகவான் எங்கே இருக்காங்கன்னா நம்ம எல்லோருடைய இதயத்திலும் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இறக்கும் நேரத்தில் பகவானை எப்படி நினைக்கணும் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. சரிங்களா? அதை தான் நம்ம இப்போ பண்ணணும். நம்ம ஏன் சாண்டிங் பண்ணுறோம் அப்படின்னா பகவானை நம்ம மனசில் எப்பயுமே நினச்சிக்கிட்டே இருக்கணும். கலியுக தர்மம். ம் இறக்கும் நேரத்தில் நம்ம இப்போ நல்லா படிக்கிற பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வந்துருவாங்க. கரெக்டா? அதே மாரி தான். யார் ஒருத்தங்க கிருஷ்ண பக்திய நல்லபடியா சாதனா பண்ணி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காங்களோ, அவங்களுக்கு இருக்கும் நேரத்தில பகவானோட நினைவு வரும். யாரு வந்து பக்தியே பண்ணாம இருக்காங்களோ, அவங்களுக்கு என்ன ஆகும்? பகவான் நினைவுல வர்றது ரொம்ப சிரமமா இருக்கும். இல்லைங்களா? ஸோ, அதனால வாழ்நாள் முழுவதும் சாதனா, பக்தி, பிராக்டிஸ் பண்ணணும், பயிற்சி அப்படின்னு தான் பார்க்கணும். இது நம்ம எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிளா எடுக்கலாம். ஸ்போர்ட்ஸ்ல விளையாடுறாங்க. அவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? நல்லா பயிற்சி எடுத்து தான் விளையாட போவாங்க. அதே மாதிரி வந்துட்டு பிள்ளைங்கலாம் எக்ஸாம் எழுதுறாங்க. நல்லா பயிற்சி எடுத்து தான் எக்ஸாம் எழுத போவாங்க. அது மாரி நம்மளுமே எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில நல்லா பயிற்சி குக் பண்ணும்போது ஆரம்பத்தில சிரமமா இருக்கும். நல்லா அதே பயிற்சி எடுத்துட்டோம் அப்படின்னா, சர்வசாதாரணமா நம்ம குக் பண்ணிட்டு வெளில வந்துருவோம். இல்லைங்களா? அதனால அந்த பயிற்சின்றது இம்பார்ட்டன்ட். பெர்ஃபெக்ஷன் கொண்டு வரணும். அது மாரி நம்ம வந்து இறக்கும் நேரத்தில பகவான் நினைவில் கொள்ளணும் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண பக்தி நம்ம பயிற்சி பண்ணணும் வாழ்நாள் முழுவதும். அதனால சாண்டிங் பண்றதா இருக்கட்டும், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், பகவத்கீதை கிளாஸஸ், பாகவதம் கிளாஸஸ்லாம் அட்டென்ட் பண்ணுறது, மங்கள ஆரத்தி அட்டென்ட் பண்ணுறது, நம்ம தினப்படி செயல்கள் சாப்பிடும்போது பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம அவசியம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நமக்காக. சரிங்களா? ஏன்னா அப்போ தான் நமக்கு பகவானோட நினைவு எப்பயுமே நம்ம இதயத்தில் இருக்கும். அப்போ நம்மளால் இருக்கும்போது பகவானை நினைவில் கொள்ள முடியும். அப்போ நம்ம பகவானை அடைய முடியும். ஓகேங்களா? அதனால் பயிற்சின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதே கிட்ஸ் ஒழுங்கா படிக்கலைன்னா என்ன ஆவாங்க? எக்ஸாமில் அவங்களால மார்க் வாங்க முடியாது. அதே வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்லாம் பயிற்சி பண்ணலைன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்களும் விளையாட்டில் வின் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் நம்ம எப்பயுமே அந்த பயிற்சின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. 7வது அத்தியாயத்தின் இறுதியில் 2 பதங்களில் கிருஷ்ணர் சில ஆ, இது வேர்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதிபுத்த, அதிதெய்வ, அத்தியாத்மா அப்படின்னு. அதெல்லாம் வந்து அர்ஜுனன் வந்து கேட்குறாங்க இங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தோம்ல அந்த சார்ட் அதுதான் இது. இதுலயே வந்து அதிபூதா அப்படின்றது வந்து பௌதீக இயற்கை, ஆத்மான்றது ஜீவாத்மான்னு பார்க்குறோம் இல்லைங்களா? இத வந்து த்ரீ ஃபோல்டு மிஸ்டரீஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இனி வர செஷன்ஸ் L3, L4லலாம் நல்லா படிப்பீங்க இதெல்லாம். அ தெரிஞ்சுப்பீங்க. அ நம்மளுக்கு வந்து 3 துன்பங்கள் உண்டு வாழ்க்கையில. என்னென்ன அப்படின்னா, ஆத்மா அப்படின்றதுல என்னன்னா, நம்பளுக்கே நமக்கு குடுத்துக்கிற கஷ்டங்கள். நம்ம சரீரத்தில வர கஷ்டமும், நம்ம மனம் நமக்கு குடுக்குற கஷ்டமும், நம்பளுக்கே நமக்கே வர கஷ்டங்கள். சரிங்களா? நம்ம சரீரத்தில இப்போ வந்துட்டு வலி, வேதனை இருக்கு அப்படின்னா, நம்ம சிரமப்படுவோம். மனசுல வேதனை இருக்குன்னா, நம்ம சிரமப்படுவோம். சரிங்களா? அது வந்து ஆத்மா. அதிபூத்தான்றது பிற உயிரினங்கள்னால வர கஷ்டங்கள் அப்படின்றத பார்க்குறோம். தெய்வன்றது இயற்கை சீற்றங்கள். தேவர்களால இயற்கை சீற்றங்கள்னால வர கஷ்டங்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எர்த்குவேக்கு, சுனாமி அதெல்லாம் வருது இல்லைங்களா? மணல் சரிவு இந்த மாரி. இது வறட்சி, துன்பம் இதெல்லாம். அதெல்லாம் வந்து அதி தெய்வா அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால துன்பங்களையும் 3ஆ கேட்டகரைஸ் பண்ணிடலாம். ஒண்ணு நம்மளுக்கு வர கஷ்டம். நம்மளுக்கு குடுத்துக்கிற கஷ்டம். சரிங்களா? இன்னொன்னு பிற உயிரினங்கள்னால வர கஷ்டங்கள். இன்னொன்னு இயற்கை சீற்றங்கள்னால வர கஷ்டங்கள். இது எல்லாமே இந்த ஜட உலகத்துல இருக்க தான் செய்யும். இது எதுவுமே இல்லாம இருக்காது. இதெல்லாம் இந்த ஜட உலகத்துல நேச்சர். ஏன்னா இந்த ஜட உலகத்த யார் ஆட்சி பண்றாங்க? துர்காம்மா. கரெக்ட்டா? மாயாசக்தி. துர்காம்மா. துர்காம்மா கையில என்ன இருக்கும்? திரிசூலம் இருக்கும். திரிசூலம் தான் அந்த 3 அந்த இது அதிபூத, அதிதெய்வ, அத்தியாத்மா. சரிங்களா? அந்த 3 குச்சி இருக்குல்ல ஷார்ப் எண்டு அதுதான். அ நம்ம நினைப்போம் துர்காம்மா வந்து அசுரர்கள குத்தும்போது, அந்த மாரிலாம் பிக்சர் பார்ப்போம்ல, யாரையோ பண்றாங்க, அதர்மம் பண்றவங்கள பண்றாங்கன்னு நெனைப்போம். அது நம்ப தான். கிருஷ்ண பக்தி பண்ணாம இருக்கிறோம்ல, அதனால தான் நம்மளுக்கு இந்த அதிபூத, அதிதெய்வ, அத்தியாத்மா இந்த ஜட உலகத்தில இருக்கிறனால நம்மளுக்கு அந்த 3 கஷ்டங்களும் நம்மளுக்கு வருது. அப்படின்றத தான் சிம்பாலிக்கா நம்மளுக்கு சொல்றாங்க. சரிங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண பக்தி பண்ணி நம்ப துர்க்கை அம்மனோட அந்த
பனிஷ்மெண்ட்லேருந்து நம்மளாம் வெளியில் வரணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நம்ம செய்ய வேண்டியது பக்தி. அதை விட்டுட்டு வேறெல்லாம் பண்ணோன்னா நமக்கு சிரமங்கள் தான் வரும். ஸோ அந்த வகையில் சாதனா பக்தி பண்ணி நம்ம பகவானை அடையணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதி ஆத்மான என்ன, அதிபூத்தான அதி தெய்வான என்னன்னு பார்த்தோம். அது யஜ்ஞான்றது பகவான். அவங்க வந்து நம்ம இதயத்தில் இருக்காங்க. மரண நேரத்தில் நம்ம பகவானை நினைவில் கொள்வது எப்படி அப்படின்னு அர்ஜுனன் கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். அதன் சுபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா. அப்போ பிரம்மன் அப்படின்னு என்னன்னு அர்ஜுனன் கேட்டாங்க இல்லையா, அது வந்து ஜீவாத்மா அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அத்தியாத்மானோ அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். 2 கொஸ்டின் இருந்ததா? பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மானா என்னன்னு கேட்டிருந்தாங்களா? இது 2மே ஜீவாத்மா அப்படின்றத பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஜீவாத்மாவின் உடலை, ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள், அதுதான் வந்து கர்மா அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? நம்ம இப்போ ஜீவாத்மா, நம்மளோட இந்த சரீரம் இருக்குது. இதை நம்ம உணவு கொடுக்கணும், உடை போட்டுக்கணும், தங்கறதுக்கு இடம் வேணும், இதுக்கெல்லாம் செயல்கள் செய்வோம் இல்லை, பலனை எதிர்பார்த்து செயல்கள். அதுதான் கர்மா. சரிங்களா? அப்போ கர்மானா என்னன்னு கேட்டதுக்கு பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள இந்த பௌதிக இயற்கை, இந்த ஜட உலகத்தில் ஏதாவது அப்படி நிற்குதானே? இல்லை, மாறிக்கிட்டே இருக்குது, சுழன்றுக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? நம்மளும் வாழ்கிறோம், குழந்தையா இருந்தோம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 5 இயர்ஸ் ஓல்டாக இருப்போம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு யவன பருவம் வருவோம், அப்புறம் மிடில் ஏஜில் இப்போ இருக்கோம், அதுக்கப்புறம் வயசாகும், அப்புறம் இறப்பு. மாறிக்கிட்டே தான் இருக்குது, செல்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது, நாள் ஓடிக்கிட்டே தான் இருக்குது இல்லைங்களா? எல்லாமே வந்து நகர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ எப்பொழுதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத்தா அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? இந்த ஜட இயற்கை, சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடக்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படும். 11th சாப்டரில் நம்ம படிப்போம். எல்லா தேவர்களும் பகவான்குள்ளார அடக்கம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? அது அதிதெய்வ. உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும், உடல் உள்ள அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் யார் இருக்காங்க? பரமாத்மா. அவங்க தான் அதி யஜ்ஞ அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது தான் இங்கே வந்து நம்ம பார்க்கறது. மேலும் தனது வாழ்வில் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், ரகசியம் பகவான் நமக்கு சொல்றாங்க. சரிங்களா? எப்படி அவங்க லோகத்தை நம்ம அடையிறது அப்படின்னு. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான், பகவான் லோகத்தை நம்ம அடைஞ்சிடும். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. பகவான் வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. இதுதான் நம்மளுக்கு ஆன்சர். சரிங்களா? நம்ம வந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வந்து பகவானை போய் அடையணும். எவ்வளோ ஒரு உயர்ந்த ரகசியம். சரிங்களா? இது தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், அப்படியே வாழ்ந்து வாழ்ந்து இதே பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கோம். ஆனால் இங்கே ரொம்ப அழகாக இந்த ஸ்லோகத்தில் நம்ம எப்படி பகவான் லோகத்தை அடையிறது, இதுலேயும் சந்தேகமே வேண்டான்ட்டாங்க பகவான். சிறிதும் சந்தேகம் வேண்டாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பகவானையே நினச்சி நம்ம உடலை விட்டோன்னா நம்ம பகவான் லோகத்தையும் நம்ம அடையிறோம் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ அது எப்படி அப்படின்னா, அது வந்து சத்துவகுணத்தில் வாழ்வதால், கிருஷ்ணரை நினைத்து கொண்டு சேவை செய்வதால். சாத்விக குணத்தில் நம்ம இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ராஜசகுணம் தாமசகுணம் நம்மளை அதர்மம் செய்ய வச்சிடும். அதர்மம் செஞ்சால் நம்ம பகவானை அடைய முடியாது. சரிங்களா? சாத்விக குணத்தில் நம்ம இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணரை நினைத்து கொண்டு சேவை செய்வதால், அந்த சாத்விக குணம் சுத்த சத்துவகுணத்தில் கூட நம்ம என்ன பண்ணோம், பகவானை நினச்சிட்டு நம்ம செய்கிற செயல்கள்லாம் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம இருக்கணும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம ஜபிக்கணும். தடைகள் வருது அப்படின்னா வாழ்க்கையில் அதை நம்ம பொறுத்துக்கணுமே தவிர ரியாக்ட் பண்ணக்கூடாது. தடைகளை நம்ம வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தோம், யாராவது நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம அவங்கள திருப்பி நம்ம வந்துட்டு எதாவது ரிவெஞ்ச் பண்ணோம் அப்படின்னா திரும்பி என்ன ஆகும், நமக்கு தண்டனை அதிகமாக தான் வரும். ஏன்னா நம்ம செய்யும்போது ரிவெஞ்ச் வந்து ஒரு நல்ல செயலாக இருக்காது இல்லைங்களா? தவறு தான் வரும். அப்போ அந்த தவறுக்கான தண்டனை மறுபடியும் அனுபவிக்கிற மாதிரி தான் ஆகிடும். அதனால் தடைகள் வருது அப்படின்னா நம்ம அதை பொறுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம வளர்க்கும் போது என்ன ஆகும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யும்போது இறக்கும் நேரத்தில் நம்மளால் பகவானை நினைவில் கொண்டு வர முடியும் அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் பரமபுருஷன் திவ்யமான இயற்கை அடைகின்றான் பகவான் லோக்கம். சரிங்களா? அங்கே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, பகவான் லோக்கம் நம்மளாம் போக போகிற இடம். சரிங்களா? எப்படி இருக்கும்னா பாவங்கள் அற்றது. அங்கே தான் சுத்த சத்துவகுணம் தானே, அதனால் அங்கே பாபங்கள்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இருக்காது. சரிங்களா? அதுக்கப்புறம் முதுமை கிடையாது, மரணம் கிடையாது, சோகம் கிடையாது, பசிலாம் கிடையாது அங்கே.
தாகம் இல்லை, எப்பயும் பரமானந்தம் தான். வேதனையோ கஷ்டமோ எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஆசைகள் உடனடியாக நிறைவேறும். பகவானுக்கு நம்ம செய்யறது பக்தி சேவை இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு என்ன ஆசையா இருக்கும்? பகவானுக்கு நம்ம சேவை பண்ணணும்னு ஆசைப்படுவோம். அது வந்து உடனே உடனே நம்மளுக்கு நிறைவேறும். சரிங்களா? இது இல்லாமல் நம்மளுக்கு எதாவது சாப்பிடணும்னு கேட்டால் கூட அங்கே வந்து டிசைட்ரி இருக்குமா, அதுக்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அது நம்மளுக்கு கொடுக்குமா. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பகவானோட லோகம் வந்து இப்படிப்பட்ட லோகம், உயர்ந்த லோகம். சரிங்களா? அங்கே பகவான் இருக்காங்க, கோபாஸ் கோபிஸ் இருக்காங்க, டிவோட்டிஸ்லாம் இருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணணும், அங்கே போய் இந்த மாதிரி விஷயங்களோட நம்மளும் என்ன பண்ணணும், அழகாக பக்தி சேவை பண்ணி பகவானோட இருக்கணும். அப்படிப்பட்ட இயற்கையை நம்ம என்ன பண்ணுறோம், அடையிறோம். பாவங்கள் கிடையாது, முதுமை கிடையாது, மரணம் கிடையாது, சோகம் கிடையாது, பசி கிடையாது, தாகம் கிடையாது. எப்பயும் பரமானந்தத்தோடு இருப்போம். ஆசைகள் இல்லாமல் உடனடியாக நிறைவேறும். சரிங்களா? இப்போ ஆசை இருக்குல்ல, அதனால நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து யக்ஷபிரக்ஷணம் அப்படின்ற மகாபாரதத்தில் வர ஒரு சாப்டரில் இவங்க யுதிஷ்ட மகாராஜர் வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து சொல்கிறாங்க. பாகவதத்துலேயும் இந்த ஸ்லோகம் இருக்குது. சரிங்களா? இந்த ஸ்லோகம் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு கணத்திலும் நூறாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் அது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து கொண்டு மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயமாகும். ஆச்சரியமாக பார்க்குறாங்க யுதிஷ்ட மகாராஜர். என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? குருவிகள், விலங்குகள், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபேமிலியில், ஃப்ரெண்ட்ஸில், ரிலேட்டிவ்ஸ்லலாம் பார்க்குறோம். இது இல்லாமல் குருவி, அனிமல்ஸ் இதெல்லாமும் பார்க்குறோம். அப்படிலாம் பார்க்கும்போது மரணம்ன்றது இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்கும் உண்டுன்றதும் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அதை ரியலைஸே பண்ண மாட்டோம். எப்படி இருப்போம் அப்படின்னா, யாராவது இப்போ ஃபேமிலிலேயே இல்லை ரிலேட்டிவ்ஸ்லேயே இறந்தால் கூட நம்ம போவோம். போயிட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க, இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் போயிட்டாங்களே அப்படின்லாம் வந்துட்டு நம்மளும் வருத்தப்படுவோம். இவ்வளோ நல்லா வாழ்ந்தாங்களே இப்படி போயிட்டாங்களேனுவோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்களே இப்படி போயிட்டாங்களேனுவோம் எல்லாம் சொல்லுவோம். ஆனால் என்ன பண்ணுவோம் நம்ம, அந்த மரணம் அவங்களுக்கு தான், நமக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இல்யூஷன். அதுதான் வந்து மாயை அப்படின்றது. சரிங்களா? நமக்கு கிடையாது, அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் அந்த அதே மாதிரி நம்மளுக்கும் என்னதான் செஞ்சாலும் கடைசியில் எதுவும் நம்ம கூட வரப்போறதில்ல. இந்த சரீரத்துலேருந்து எதுவுமே வரப்போறதில்ல. ஆனாலும் நம்மளும் வந்து என்ன பண்ணுவோம், மறுபடியும் அதே வேலையை செஞ்சுட்டே இருப்போம். மறுபடியும் கோவப்படுவோம், நம்ம மறுபடியும் ஆசைப்படுவோம், நம்ம மறுபடியும் சோகமாக இருப்போம். எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து செஞ்சுட்டே தான் இருப்போம். எப்படி இருக்கும் அப்படின்னா, மரணம்ன்றது மற்றவங்களுக்கு தான், எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் நம்ம வாழ்க்கையில் மாயையில் நம்ம இருக்கோம். அது பார்க்கும்போது யுதிஷ்ட மகாராஜருக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது, சர்ப்ரைசிங்காக இருக்குது. எப்படி இப்படி வந்துட்டு இருக்க முடியும்? அப்போ நமக்கு இப்போ ஒரு விஷயம் நடக்க போகுது, மரணம்ன்றது நடக்க போகுதுன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம தயார் பண்ணணும் இல்லை இல்லையா? அதுக்குமே என்னென்னா, எப்படி பிள்ளைங்களுக்கு நம்ம சேர்க்கலாம், அப்படிதான் எண்ணம் போகும். நம்ம போகிறதுக்குள்ளார என்னெல்லாம் சேர்த்து வச்சுட்டு போகலாம் அப்படின்னு அது அவங்களே பண்ணிப்பாங்க. சரிங்களா? அப்படி நம்ம சேர்த்து வச்சாலும் அவங்களுக்கு அதை அனுபவிக்கணும்னு இருந்தால் தான் அவங்க அனுபவிக்க முடியும். அவங்களுக்கு அனுபவிக்கணும்னு சுக்கிருத்தி இல்லைன்னா அவங்க அனுபவிக்க முடியாது. நம்ம சேர்த்து வைக்கலைனாலும் அவங்க அனுபவிக்கணும்னு இருந்தால் அவங்களே சேர்த்துப்பாங்க. சரிங்களா? அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்காது. நம்ம தான் செய்யணும், நம்ம இருந்தால் தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தில் எல்லாத்தையும் நம்ம யோசிச்சு யோசிச்சு பண்ணுவோம். ஆனால் அது எதுவுமே கடைசியில் நம்மளுக்கு என்ன பண்ணாது, கை கொடுக்காது. இறக்கும் நேரத்தில் நம்மளுக்கு அது எதுவுமே கை கொடுக்காது. அப்போ விதுஷ மகாராஜர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோலாம் மரணம்ன்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம், ஆனால் அதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு. அப்போ எப்படி தயாராகணும் அப்படின்னா, மரணத்தின் போது என்ன நினைக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அதுதான் பகவான் இங்கே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, இறக்கும் நேரத்தில் என்னை நினைத்தால் என்னை நீ வந்தடைவாய், சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து தயார் பண்ணணுமே தவிர, மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம இருந்தாலும் நடக்கும், இல்லைனாலும் நடக்கும். அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி நம்ப என்ன செய்யணுமோ அத நம்ப லைஃப்ல செஞ்சுக்கணும். ஆனா அத செய்யாம இருக்கிறது யுதிஷ்டிர மகாராஜர் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்றாங்க. ஒருவன் ஹரே தனக்கு கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இந்த சீன் வந்து இதுல இருக்க சீன் வந்து பாண்டவர் வனவாசத்துல நடந்தது தானே மாதாஜி? ஆமா மாதாஜி. பாண்டவர் வனவாசத்துல தண்ணி குடிக்க ஆமாமாமா. போவாங்க ஒவ்வொருத்தரா. ஆமாமாமா. அவரு ஆ. எத்தனை கேள்வி கேட்பாரு, அது பதில் சொல்லித்தான் தண்ணி குடிக்கணும் பாரு. இவங்க சொல்லல, ஆமா. உடனே மரணம் ம். அடைஞ்சிருவாங்க. அப்படியே 4 பேரும் ஒருத்தருக்கு 4 ஒருத்தருக்கு வந்துருவாங்க. ஆமா. அப்ப கடைசியில யுதிஷ்டிர் வருவாரு. அவர்கிட்ட கேட்கவும், ம். எல்லாரும் இறப்பதாக இருந்தாலும் ம். மரணத்தை ஸ்வீகரிப்பதில்லை, இதுதான் ஆச்சரியம் அப்படின்னு சொல்லுவாரு. சரின்ட்டு ஹரே உனக்கு கிருஷ்ணா. ஏதாவது வரம் கேளும்பாரு. எனக்கு ஆ. தன்னுடைய இது ஆ.
அதாவது சித்தியோட ம் குழந்தைகள் தான் வேணும்னு சொல்லிட்டு நகுலம் சகாதேவனுக்கு மட்டும் உயிர் ம் விடுங்கம்பாரு. ம் ஆனா அவரு நம்ம 4 பேருக்கும் உயிர் கொடுத்துருவாரு. ஹரே கிருஷ்ணா ஆமா. மாதாஜி. ஹரே அர்ஜுனன் பீமனுக்கும் சேர்த்து கொடுத்துருவாரு. ஹரே கிருஷ்ணா. ஆமா ஆமா கண்டிப்பா. ஏன்னா யுதிஷ்ட மகாராஜர் அந்த மாதிரி யக்ஷரை வந்து ப்ளீஸ் பண்ணுவாங்க. ஹரே இல்ல கிருஷ்ணா. அதுல ம் அவர் ஏன் நீ ம் அதாவது பீமே அர்ஜுனன் போற ம் பலசாலியை விட்டுட்டு ம் ஏன் நகுல மட்டும் கேக்குற ம் அப்படின்னு கேட்பாங்க. ம் எங்க அம்மாவுக்குள்ள நான் ஒருத்தர் இருக்கிறான், ம் எங்க சித்திக்கு ஒரு பையன் இருக்கணும் இல்லையா? ம் அதான் நான் அவரு கேட்கணும். அதான் ரொம்ப ஆமா ஆமா அதாவது ரொம்ப மாதாஜி. பாராட்ட வேண்டிய ஒரு சமாச்சாரம் ஆமா. சொல்றேன். கண்டிப்பா, கண்டிப்பா. அதனால தான் எல்லாருமே குடுக்குறாங்க. ஹரி போல் பிரபுஜி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மகாபாரதத்துல இது வந்து யக்ஷ பிரஷ்னம். யக்ஷருக்கும் யுதிஷ்ட மகாராஜருக்கும் நடக்கிற கான்வர்சேஷன். ஹரி போல். ரொம்ப அழகா அந்த பாஸ்ட் டைம் சொன்னீங்க. 2 பேருக்குமே நன்றிகள். ஹரி போல். ஓகே. அதுக்கப்புறம் இப்ப நம்ம வந்து 6th ஸ்லோகத்துல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகிறானோ, ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன நினைக்கிறோமோ வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு என்ன ஆகும் இறக்கும் நேரத்தில் ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? ஒருத்தவங்க என்ன ரொம்ப ஆழ் மனதில் இருந்து என்ன ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்களோ அதுதான் அடுத்த பிறவிக்கு அவங்களுக்கு அடித்தளம் அமையும். ஸோ அதனால் உடலை விடும்போது ஒருவன் எந்த நிலையை எண்ணுகிறானோ ஐயமின்றி அவன் அந்நிலையை அவன் அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். எப்பொழுது ஒருவன் மரணம் அடைகிறான் என்பது நிச்சயம் அல்ல. சரிங்களா? யார் எப்போ இறப்பாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. அது தெரிஞ்சா நல்லது. பரீட்சித் மகாராஜருக்கு தெரிஞ்சது என்ன பண்ணாங்க? உடனே போயிட்டு அவங்க எல்லாத்தையும் ராஜ்யத்த விட்டாங்க. எல்லாத்தையும் குடும்பத்த விட்டாங்க. நேரா போய் கங்கை கரையில உட்காந்து பாகவதம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா தெரியுது அவங்களுக்கு. இன்னும் 7 நாள்ல மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர்ட் ஆயிட்டாங்க அதுக்காக. இல்லைங்களா? அதுவும் என்னது அவங்க எம்பரரு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சொத்து வச்சுட்டுலாம் இல்ல. எம்பரர். சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க, அவ்ளோ ராஜ்யத்தையும் விட்டுட்டு, ஃபேமிலியும் விட்டுட்டு என்ன பண்றாங்க, உடனே அடுத்த நிமிஷம் என்ன பண்றாங்க, அவங்க பாட்டுக்கு கடகடன்னு கங்கைக்கு போறாங்க. அங்க ஆத்தங்கரையில உட்காந்து பரீட்சித் இவங்க சுகதேவ கோஸ்வாமிகிட்டேருந்து பாகவதம் கேட்குறாங்க. அப்படி சூதகோசாமி. சாரி சூத இல்ல மாதாஜி. சுகதேவ கோஸ்வாமி. சூத கோஸ்வாமி ஆமா வந்து மாதாஜி. அதான் நானும் சொன்னேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சுகதேவ கோஸ்வாமி கிட்டேருந்து பாகவதம் கேட்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வச்சிருப்போம். அத எப்படி பாதுகாக்கலாம்? 7 நாள்ல மரணம் அப்படின்னா, இங்க இத வச்சிருக்கோமே, அத அங்க வச்சிருக்கோமே, இங்க வச்சோமே, ஞாபகம் இல்லையே, எங்க போச்சு? அப்படி பண்ணக்கூடாது. இத தான் நம்ம வந்து என்னன்னா, பாகவதம், பகவத்கீதைலாம் வாசிக்கும்போது, பியூர் டிவோட்டீஸ் அவங்க லைஃப்ல என்ன நடக்குதுன்றத நம்ம கவனமா பார்க்கணும். ஸோ அந்த வகையில எம்பரர் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் ரினவுன்ஸ் பண்ணிட்டு, பா பாகவதம் கேட்கறது அவங்க வந்து கேட்டு பகவான அடையறாங்கன்றத பார்க்குறோம். ஸோ அதனால இப்ப பரீட்சித் மகாராஜருக்கு வந்து தெரியும் 7 நாள்ல மரணம்னு. இப்ப நமக்கெல்லாம் தெரியாது. சரிங்களா? காட்டுல காட்டுல தனக்கு குடிக்க தண்ணி கேட்டார் மாதாஜி. சன்னிக்க ம், மகரிஷி ம், தியானத்துல இருந்தாரு. அவர் தண்ணி குடுக்கல. உடனே இவர் செத்த பாம்பு தூக்கி அவர் கழுத்துல போட்டுட்டாரு. ம், ம். அப்புறம் சன்னிக்கிற மகரிஷியோட மகன் வந்து ஸ்ருங்கி ஸ்ருங்கி. சொல்லிட்டாரு, உனக்கு ம். உனக்கு வந்து ஒரு வாரத்துல மரணம். எங்க அப்பாவை எப்படி செஞ்சுட்டேன்னு சொல்லுவாரு. ஆ, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம். ஹரி போல். ஆனால் கண்டிப்பாக மரணம் அடைவது என்பது நிச்சயம். நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு இல்லைன்றது கிடையாது. நிச்சயம். ஆகையால் ஒரு எந்த வினாடியிலும் மரணம் வரலாம் என்று தயாராக இருக்க வேண்டும். நம்ம ரொம்ப ப்ரிப்பேர்டா இருக்கணும். என்ன பண்ணணும்? நிறைய சாதனா பக்தி 4 ஹவர்ஸ் சாண்டிங்கா எனக்கு பத்தாது. நான் லேட்ல பக்திக்கு வந்திருக்கிறேன். அதனால நான் வந்து நிறைய பக்தி பண்ணணும். நல்லா நான் வந்துட்டு பகவான் நினைக்கணுன்றதுக்காக நம்மளாம் 4 ஹவர்ஸ் சாண்டிங் இல்ல. 16 ரவுண்ட் சாண்டிங் நம்மளாம் இன்னையிலேருந்தே பண்ணணும். சரிங்களா? ஏன்னா நம்ம லேட்டாக வேற வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சாதனை இன்னும் நல்லா அதிகப்படுத்தணும். சரிங்களா? அதனால் அவசியம் எல்லாரும் சாண்டிங் அதிகப்படுத்துங்க. நிறைய கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணுங்க. சரிங்களா? கிருஷ்ணரை எப்பயுமே மனசில் நினச்சிட்டு இருங்க. போக ஆஃபரிங் பண்ணுங்க. சரிங்களா? சத்சங் நிறைய வந்து கலந்துக்கோங்க. நாம் எந்த நொடியில் உயிர் விட்டாலும் நமது ஒரே கடமை கிருஷ்ணனை நினைத்து கொண்டிருப்பது. அதன் மூலம் நாம் வெற்றி அடையலாம். என்ன வெற்றி? இந்த பௌதீக பிறப்பிறப்பு சோஷிலேருந்து வெளியில் வந்து நம்ம பகவானை அடைவோம். எவ்வளோ பெரிய பிராப்தம்! பல்லாயிரக்கணக்கா நேற்று நம்ம ஒரு ஸ்லோகம் பார்த்தோமா, பகுனாம் ஜென்மனாம் அந்தேன்னு. நிறைய பற்பல பிழைகளுக்கு அப்புறம் பகவான் தான் சர்வகாரண காரணம் தெரிஞ்சு பகவான்கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம், சரணாகதி பண்ணுவோம். அந்த மாதிரி ஆத்மா ரொம்ப துர்லபம் பார்க்கறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். கரெக்டா? அந்த மாதிரி பல பிறவிகளை நம்ம சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான் பண்ணியிருக்கோம். இந்த பிறவியில் நம்மளுக்கு உண்மையிலே ரொம்ப பிராப்தமான ஒரு விஷயம் என்னன்னா, பகவத்கீதை நம்ம லேர்ன் பண்ணுறது. சரிங்களா? யாருக்குமே கிடைக்காது. ரொம்ப வந்துட்டு அனுகிரகம் செய்யப்பட்ட சொல்ஸ் தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. என்ன செய்யணும்?
அப்படின்றத பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில் வர அந்த வெற்றியை நம்ம வந்து அடையலாம். எப்போ பகவானே எப்பயும் நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு பக்தி பண்ணும்போது இதுவே நமது ஒரே கடமை, நமக்கு செஞ்சுக்கிற நல்லது. சரிங்களா? இது பண்ணலன்னா என்ன ஆகும்? மறுபடியும் இன்னொரு தடவை பகவத்கீதை எப்போ படிப்போம் தெரியாது. சரியா? இன்னொரு தடவை மனித பிறவி எப்போ கிடைக்கும்னு தெரியாது. அப்புறம் நம்ம வந்து பிறப்பிறப்பு சுழற்சியில் மறுபடியும் பல ஜென்மங்கள் நம்ம வாழ்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த பிறவிலே நமக்கு கிடைச்ச இந்த மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக அவசர கால விஷயமா நம்ம வந்து செய்யணும். சரிங்களா? பக்தியை. அதனால் 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம 4 ரவுண்ட்ஸ் பத்தாதுன்றது தான் நம்மளோட எண்ணம். சரிங்களா? 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். இன்னும் நான் சாதனா பக்தி அதிகமாக்கணும். மரணத்தின் போது நம்ம பகவான் நினைக்கணும் அப்படின்றத நம்ம என்ன பண்ண பிரதிஜை எடுத்து நம்ம வந்து பண்ணணும். இது வேற யாருக்காகவும் வேணாம், நமக்காகவே நம்ம பண்ணணும். சரிங்களா? மரண நேரத்தில் கண்டிப்பாக கிருஷ்ணனை நினைப்போம் என்பதற்கு என்ன உறுதி? சரி, நான் இதெல்லாம் பண்ணுறேன், எனக்கு வந்து கிருஷ்ணாவோட நினைவு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். நம்ம வந்து நல்லபடியாக சாதனா பக்தியை பண்ணும்போது. சரிங்களா? அதுதான் நான் எப்பயும் சொல்கிறது என்னென்னா, இப்போ நம்ம முதல் நாள் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிவிட்டு தூங்கிடுறோம். அடுத்த நாள் காலையில் ஏஞ்சோடனே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? நம்ம முதல் நாள் யாரெல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க, நம்ம என்ன பண்ணோம், அதுதான் ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வரும் இல்லைங்களா? முதல் நாள் நம்ம என்ன செய்கிறோமோ அது ரொம்ப ஈடுபாடோடு எதை செய்கிறோமோ அது அடுத்த நாள் காலையில் தூங்கி ஏஞ்ச உடனே நம்மளுக்கு அது ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஆழ் மனதில் நம்ம உணர்வில் என்ன பதியுதோ அதுதான் நம்மளுக்கு ஞாபகத்தில் இருக்கும். கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு நம்ம சொல்ல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே நம்ம உணர்வில் அது பதிய ஆரம்பிக்க நமக்கு இருக்கும் நேரத்தில் பகவான் நினைவு ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த இன்னொன்று என்னென்னா, பகவானே அந்த அனுகிரகத்தை பண்ணுவாங்க. இப்போ நம்ம பகவத்கீதை படிக்கிறதுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்கும் போது இருக்கும் நேரத்தில் அவங்க நம்மளுக்கு வராமல் விட்டுருவாங்களா, மறந்துடுவாங்களா? அவங்க என்ன மனிதனா? இல்லை. பாரபட்சம் பார்க்கறதுக்கோ இல்லைனா மறந்து போகிறதுக்கோ இல்லைனா பார்ஷாலிட்டி பார்த்து நான் உனக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? இல்லை. அவங்க வந்து கொஞ்சோடு நீ பக்தி பண்ணி நினைச்சா கூட நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க இல்லையா? பகவான் அப்படிப்பட்டவங்க, உயர்ந்தவங்க. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் நினச்சி நம்ம வந்து சந்தேகப்பட்டுட்டு நம்ம இருக்கிற வாழ்க்கையை விட்டுறக்கூடாது. சரிங்களா? அதனால் நம்ம உணர்வில் கிருஷ்ணா பதியணும். அதே மாதிரி அந்த அளவு நம்ம சாதனா பக்தி பண்ணணும். பகவானே நினைவில் கொண்டு வருவாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம வந்துட்டு எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக பக்தி பண்ணணும். சாதனா பக்தி அதுவும் பானஃபைட் பரம்பராவில் குரு கொடுக்குற கைடன்ஸில் நம்ம பண்ணணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி உண்டு. இது லெவல் 1ல இந்த ஸ்டோரி பார்த்தீங்களா? ஜடபரதர் ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இந்த ஸ்டோரி கேட்டிருக்கீங்களா? இது ஜடபரதர் ஸ்டோரி லெவல் 1ல இல்லையா? சரி, ஓகே. ஜடபரதர் எல்லாரும் கேட்டிருப்பாங்க அது. எல்லாரும் கேட்டிருக்காங்களா? அப்போ சரி, ஜடபரதர் ஓகே. ஓகே, அப்போ நம்ம வந்துட்டு 1 லைனில் முடிச்சிடலாம். சுருக்கமா ஜடபரதர் பிரபுஜி சுருக்கமா சொல்லிடுங்க, அவ்வளவுதான். அதான் அதுதான் பிரபுஜி. பரத் மகாராஜர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னோட ராஜ்யத்தில் ஏன்னா வர்ணாசிரம முறைப்படி நம்ம வாழ்க்கை வாழணும். பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் எல்லாரோட மனித வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, பிரம்மச்சரி, கிரகஸ்த, வானப்பிரஸ்தா வாழ்ந்ததுக்கப்புறம் சன்னியாச நிலை அப்படின்றது வரணும். அதுதான் வந்து ஒரு ப்ராப்பரான லைஃப் ஸ்டைலு. அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பரத் மகாராஜர் தன்னோட ராஜ்யம் எல்லாத்தையும் தன்னோட குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டு காட்டுக்கு வந்து தவம் பண்ணி பக்தி பண்ணி பகவானை அடையணும், மனித பிறவியை பூர்ணமாக கொண்டு வரணும்னு நினச்சி அவங்க வராங்க. ஆனால் வந்து அவங்க கொஞ்ச காலம் பக்தி பண்ணும்போது ஒரு மான் வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, அது குட்டி போட்டுருது. அதை பார்த்துக்கிற பொறுப்பு இவங்களுக்கு வந்துடுது. அந்த தாய்மான் வந்து இறந்துடுது. அதை பார்த்துக்கிற பொறுப்பு இவங்களுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் அந்த மான்குட்டியை வளர்க்குற சமயத்தில் என்ன ஆயிடுனா, அந்த மான் மேலே அவங்களுக்கு ரொம்ப பற்றுதல் வந்துடுது. ஒரு நாள் அந்த மான் போனது, காட்டுக்குள்ளே போனது திரும்பி வரலை. சரிங்களா? அப்போ இவங்களுக்கு அந்த மானுக்கு என்ன ஆச்சோ அது மேலே இருந்த அட்டாச்மெண்ட்டு. சரிங்களா? ஃபேமிலியை, ராஜ்யத்தெல்லாம் விட்டுட்டு ஈஸியாக வந்துட்டாங்க. நான் வந்து என்னோடய ஹியூமன் லைஃப்பை கரெக்டாக நான் வந்து ப்ராக்ரஸில் கொண்டு போகணும் ஸ்பிரிச்சுவலான்னு. ஆனால் இந்த மான்குட்டி மேலே இருந்த பாசத்தினால, அது மேலேயே இருந்த அந்த ஒரு அன்புனால, அட்டாச்மெண்ட்னால இறக்கும் நேரத்தில் அந்த மானையை நினச்சி இருந்தாங்க. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களுக்கு அடுத்தது ஒரு மான் பிறவி கிடச்சிது. சரிங்களா? அந்த மான் பிறவியில் இவங்க செஞ்ச அந்த பக்தி, அந்த சாதனாவில் அவங்களுக்கு வந்து நினைவுக்கு வந்துச்சு, போன பிறவியில் என்ன தப்பு பண்ணாங்கன்னு.
பகவானை நினைக்கிறது, பக்தி பண்ணி பகவான் நினைச்சு உடலை விடாம இந்த மான் மேல பற்றுதல்னால மானை நினைச்சு உடலை விட்டதுனால அவங்களுக்கு இந்த மான் பிறவி கிடைச்சிருக்குன்னு. அதனால இந்த மான் பிறவி அவங்க நல்லபடியா வாழ்ந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு மனித பிறவி அப்படின்றது ஒன்று கிடைச்சது. சரிங்களா? அதுல வந்து அவங்க ஜடபரதரா வாழ்ந்தாங்க. ஜட பரதர் அப்படின்னா என்ன? ஜடம் மாதிரி, அதாவது எந்த உணர்வுகளுக்கும் அவங்க வந்து அதாவது ஜட உலக விஷயங்கள்ல அவங்க ஈடுபடாம, சரிங்களா? ஒரு மேட் மேனுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க தன்னோட வாழ்க்கையை வாழ்றாங்க. அப்போ வந்து ரகுகர்ணர் அப்படின்ற ஒரு அரசர் வருவாங்க அந்த பக்கம். அவங்களுக்கு பல்லக்கு தூக்க சொல்லுவாங்க. இவங்கள தூக்கும்போது இவங்க வந்து எறும்புலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாண்டி போவாங்க. அப்போ வந்து அந்த ரகுகணர் வந்து இவங்களை வந்து திட்டுவாங்க. உனக்கு பல்லக்கு கூட ஒழுங்கா தூக்க முடியாதா, அது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி திட்டும்போது இவங்க வந்து ஆத்ம ரியலைசேஷன் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் கேட்டு ரகுகணரும் வந்து பக்தி மார்க்கத்தில் பக்தி பண்ணி ஜடபரதரும் பக்தி நல்லபடியாக பண்ணி 2 பேருமே பகவானை அடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால் இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், எதுக்கு இந்த ஸ்டோரி இங்கே வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இறக்கும் நேரத்தில் மானை நினைச்சு உடலை விட்டதுனால மானா அவங்க பிறக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பாகவதத்தில் இந்த ஸ்டோரி வருது. சரிங்களா? எதனால இந்த ஸ்டோரி பாகவதத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க? பகவத்கீதையில் 8வது அத்தியாயத்தில் நம்ம படிக்கிறோம்ல, இறக்கும் தருணத்தில் நீ என்ன நினைச்சு உடலை விடுறியோ அந்த நிலையை நீ அடைகிறாய் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுதா? இந்த ஸ்லோகத்தை நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக பாகவதத்தில் அந்த ஸ்டோரியை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதே நம்ம வந்து பகவானை நினைச்சு உடலை விட்டோம் அப்படின்னா நம்ம பகவான் லோகத்தை அடைவோம். ஸோ கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னா என்னது? இந்த அத்தியாயத்தோட தலைப்பு கிருஷ்ணரை அடைதல். அப்போ நம்ம வந்து பகவானை நினைச்சு உடலை விடணும். அதுக்கு நம்ம பக்தியை வாழ்நாள் முழுக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுதான். இறப்புன்றது ஒரு எக்ஸாமு. நமக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு என்ன பண்ணணும்னு. அது வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சரிங்களா? கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. சிலபஸ் தெரிஞ்சு படிக்காமல் ஃபெயில் ஆகிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலை செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்தி மனதை சரிங்களா? எல்லா அத்தியாயத்திலையும் பகவான் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக, இதுலேயும் டவுட்டே வேண்டாம் அப்படின்றாங்க. அப்போ நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும்னு இங்கே சொல்கிறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னாங்களா? பயிற்சி எப்படி பண்ணணுன்றது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள் இந்த ஸ்லோகத்தில். என்னை இந்த உருவில் நினைத்து, கிருஷ்ண உணர்வில் நம்ம பகவானை எப்பயுமே மனசில் நினைச்சிட்டு இருக்கணும். சரிங்களா? சரி பகவான் சொல்லிட்டாங்க, நான் பகவான் மட்டும் நினச்சிட்டு இருக்கேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படி இருந்துடலாமனா கூடாது. அடுத்ததுல சொல்கிறாங்க, அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை போ செய்வாயாக. இப்போ அர்ஜுனனுக்கு கடமை என்ன? போரிடுறது. சரிங்களா? என்னை நினச்சிக்கோ, உன்னோட கடமையான போரிடுதலே செய். அதே மாதிரி இப்போ நமக்கு என்ன மெசேஜ்? என்ன உன் மனசில் முழுமையாக நினச்சிக்கோ, உன்னோட வாழ்க்கைன்ற போராட்டமான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழு. சரிங்களா? அந்த போராட்டமான வாழ்க்கையில் என்னை நினச்சிக்கிட்டே உன்னோட கடமையை நீ செய் அப்படின்றத சொல்கிறாங்க. கடமையிலேருந்து விலகுன்னு சொல்லவே இல்லை பகவான். சரிங்களா? ஸோ அப்போ மனசு ஃபுல்லாக கிருஷ்ணாவை வச்சுக்கிட்ட ஆசையாக நம்மளோட கடமைகளை நம்ம என்ன பண்ணணும்? பற்றுதல் இல்லாமல் செய்யணும். அதுதான் நமக்கு சொல்கிறாங்க. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து நம்ம தினம் செய்கிற செயல்களோட பலன்களை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணி உன்னுடைய மனதையும் புத்தியையும், மனம், இதயம், தாட்ஸு, சரிங்களா? அது எப்பயுமே பகவானாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? நாம ரூப குணலீலைகள் அதில் எப்பயுமே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். புத்தியை, சரிங்களா? அதுமாதிரி நம்மளோட இன்டெலிஜென்ஸை நம்ம பகவான்கிட்ட நிலை நிறுத்தணும். இந்த மாதிரி நம்ம புத்தி, மனம் இதெல்லாம் பகவான் மேலே நிலை நிறுத்தி நம்ம கடமையை சரிவர செஞ்சு எப்பயும் நம்ம வந்து பகவான்கிட்ட நம்மளோட செயல்கள்லாம் சமர்ப்பணம் பண்ணி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நீ என்கிட்டயே வந்துடுவ, அதில் சந்தேகம் வேண்டாம் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எப்படி பயிற்சி பண்ணணுன்றதுக்கான ஸ்லோகம் இது. 8.8 ஸ்லோகத்தில் பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து, சரிங்களா? நாமரூப குணலீலைகளை தியானிக்கணும். எல்லாமே அன்லிமிட்டெடு. பகவானுக்கு நாமங்கள் 10,000, அன்லிமிட்டெட். குணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அதெல்லாம் படிக்கணும், பாகவதம் படிக்கணும். அவங்களோட ரூபம் ரொம்ப அழகு. திரிபங்கா ஃபார்மாக இருக்கட்டும், விஸ்வரூபமாக இருக்கட்டும், அதே மாதிரி சங்கு சக்கர கதாதாரியாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகான ரூபம். நினச்சிக்கிட்டே இருக்கலாம். கோயிலுக்கு போகிறோமா, வீட்டில் வச்சுருக்குறோமா, விக்கிரகத்தை அடிக்கடி பார்க்கறது, நினைவில் கொள்வது, இந்த மாதிரி. அதே மாதிரி அவங்களோட லீலைகள் அநேகம் இல்லைங்களா?
வாமன அவதாரத்தை நினச்சி பார்க்கலாம், கிருஷ்ணர் வந்துட்டு பால்ய பருவத்தை நினச்சி பார்க்கலாம். எவ்வளவோ நம்மளுக்கு வந்து லீலைகள் பகவான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பகவானோட நாம ரூப குண லீலைகளை நம்ம என்ன பண்ணணும், அடிக்கடி தியானிக்கணும். நம்மளால ஃபோக்கஸ் பண்ணி தியானிக்க முடியலையா, நல்ல டிவோட்டிஸ் சொல்கிறத நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? எப்பொழுதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி பகவான் நினைப்பதில் இவ்வழியில் சற்றும் பிறழாது. இதை வந்து ஏதோ நான் சும்மா ஒரு நாளைக்கு ஒரு 1/2 மணி நேரம் பண்ணேன், மற்ற நேரத்தில் நான் வந்து பௌதிக விஷயத்தில் ஈடுபட்டேன்னு பண்ணக்கூடாது. சரிங்களா? சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் ஏன்னா நம்ம வந்ததே லேட் கம்மர்ஸ். சரிங்களா? அதனால் நம்ம இதுக்கு மேலே நம்ம ரிலாக்ஸ் பண்ணக்கூடாது, நல்லபடியாக பயிற்சி பண்ணணும். பகவானை தியானிக்கிறதுல நிச்சயமாக என்னை அடைகிறான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து என்ன செய்யணுன்றதெல்லாம் பகவான் ரொம்ப அழகாக நமக்கு குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது வந்து அஜாமிலா ஸ்டோரியும் வந்துட்டு இந்த அத்தியாயத்தோட வந்து சம்மந்தப்படும். என்ன அப்படின்னா, பாகவத்தில் இந்த ஸ்டோரியும் இருக்குது. ஒரு உயர்ந்த பிராமணன் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நல்லபடியாக அவங்க பிராமண விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. சரிங்களா? பிராமணர்கள் எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்காங்க. அப்படியே அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, குழந்தைங்க, ஒய்ஃபு, அப்பா அம்மா எல்லோரும் இருக்காங்க. ஒரு நாள் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காட்டுக்கு வந்து இந்த சருகுகள் விறகுகள்லாம் எடுக்கிறதுக்காக வராங்க, பூஜை புனஸ்காரங்களுக்காக. அப்போ வர வழியில் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றா இருக்கிறது அவங்க பார்க்க நேரிடுது. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு மனசில் வந்து சஞ்சலம் ஏற்பட்டுருது. சரிங்களா? அந்த பெண் மேலே அவங்களுக்கு ரொம்ப அலாதி பிரியம் ஏற்பட்டுருது. அப்படி இருந்து எங்கள் பிராமணன்னா அதனால் தன்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. சரிங்களா? ரொம்ப முயற்சி பண்ணி அந்த தாட்ஸ்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு வந்துட்டு அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியல. சரிங்களா? உடனே அந்த பெண்மணிக்கிட்ட போய் அவங்க கேட்பாங்க, என்னை நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு. அந்த பெண்மணி ரொம்ப ஃப்ராங்காக சொல்லிடுவாங்க, அவங்க ஒரு ப்ராஸ்டியூட்டு. சரிங்களா? அவங்க வந்து சொல்லிடுவாங்க, இல்லை உங்களோட சொற்ப வருமானத்தில் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது, அதனால் எனக்கு உங்களை மேரேஜ் பண்ணிக்க வேணாம் அப்படின்வாங்க. இல்லை நான் வந்து உங்களை எப்படின்னாச்சும் நான் வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து இவங்க வந்து சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களை மேரேஜ் பண்ணிப்பாங்க. இவங்க 2 பேருக்கும் ஒரு 10 குழந்தைங்க பிறந்துடும். சரிங்களா? அப்போ வந்து கடைசி பிள்ளை பேர் நாராயணா அப்படின்னு பகவானோட நாமத்தை இவங்க வச்சுருப்பாங்க. அப்புறம் அந்த பெண்மணியோட வாழ்வாங்க. அதே மாதிரி அந்த பெண்மணியோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு இவங்களோட வருமானம் பத்தாது. அதனால் நிறைய தப்பும் தவறும் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சரிங்களா? திருடுறது, பொய் சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நிறைய பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு இறக்கும் தருவாய் வருது. சரிங்களா? இறக்கும் நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களோட ஒரு பயம் வரும்ல. அப்போ வந்துட்டு நாராயணன் தனக்கு பிடிச்ச குழந்தை, அந்த 10ஆவதா பிறந்த அந்த சின்ன குழந்தை இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாராயணான்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட நிமிஷத்துலேயே என்ன ஆயிடுது அப்படின்னா, யமதூதர்கள் அந்த இறக்கும் நேரத்தில் யமதூதர்கள் வந்துடுறாங்க. நாராயணா அப்படின்னு அவங்க இறக்கும் நேரத்தில் கூப்பிட்டனால விஷ்ணு தூதர்கள் வந்துடுறாங்க. நமக்கு வந்து இறக்கும் நேரத்தில் 2 பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பக்தி பண்ணோன்னா விஷ்ணு தூதர்கள் வருவாங்க, வைகுண்டம் கூட்டு போவாங்க. பக்தி பண்ணலைன்னா யமதூதர்கள் வருவாங்க, நம்மளை வந்து இது கர்மாவை பார்க்குறதுக்கு, நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து சொர்க்கம் நரகம்லாம் அனுப்புறதுக்கு அவங்க வந்துடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம தான் யாரை இன்வைட் பண்ணுறோன்றது நம்ம வாழ்க்கை வாழுற விதத்தில் இருக்குது. கிருஷ்ண பக்தி பண்ணோன்னா விஷ்ணு தூதர்கள் வருவாங்க, இல்லை அப்படின்னா யமதூதர்கள் வருவாங்க. இப்போ அஜாமிலாவோட இதில் வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து நாராயணன் கூப்பிட்ட நிமிஷத்தில் அவங்க குழந்தைய தான் கூப்பிட்டாங்க. யமதூதர்களும் வந்துட்டாங்க, விஷ்ணு தூதர்களும் வந்துட்டாங்க. ஏன்னா இறக்கும் நேரத்தில் யமதூதர்கள் வருவாங்கல்ல. நாராயணன் சொன்னால விஷ்ணு தூதர்கள். அப்போ வந்து அஜாமிலா பார்க்குறாங்க, இவங்க 2 பேருக்கு நடுவில் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க நிறைய அதர்மம் பண்ணிட்டாங்க, ஒரு பிராமணனாக இருந்து இவங்க நிறைய தவறுகள் பண்ணிட்டாங்க, அதனால் நாங்கள் இவங்கள நரகத்துக்கு கொண்டு போகணுன்னு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இவங்க வந்து பகவான் நாமத்தை இறக்கும் நேரத்தில் சொல்லிட்டாங்க, அதனால் நாங்கள் இவங்கள கூப்பிட்டு போவோம். அப்போ தான் அஜாமிலா பார்க்குறாங்க, நம்மளும் சேர்த்து. சரிங்களா? நம்மளும் பார்க்குறோம், நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குமான்னு தெரியாது, விஷ்ணு தூதர்கள் வர அளவுக்கு. ஆனால் உங்களுக்கெல்லாம் வரும், எனக்கு. சரிங்களா? என்ன அப்படின்னா, அஜாமிலா பார்க்குறாங்க, தெரியாமல் என் குழந்தைய நான் நாராயணான்னு கூப்பிட்டதுக்கு விஷ்ணு தூதர்கள் வந்திருக்காங்களே, நான் நிஜமாலுமே பகவான் நினச்சி பகவான் நாமத்தை சொல்லியிருந்தா எவ்வளவோ உயர்ந்த விஷயமா இருந்திருக்கும், இப்படி தப்பு பண்ணிட்டேனேன்னு அப்போ வருத்தப்படுறாங்க. சரிங்களா? அப்புறம் 2 பேரும் கான்வர்சேஷனில் யமதூதர்கள் வந்து போயிடுவாங்க. ஏன்னா வந்து யமதர்மராஜர் வந்து சொல்லியிருப்பாங்க, யார் ஒருத்தங்க பகவான் நாமத்தை சொல்லி துளசி மாலை கழுத்தில் போட்டு அவங்க வாழ்க்கை வந்து பக்தி மார்க்கமாக வாழ்கிறாங்களோ அவங்கக்கிட்ட போகக்கூடாது நீங்கள் அப்படின்னு வந்து யமதூதர்களுக்கு யமதர்மராஜர் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா?
அதனால அவங்க வந்து போயிடுவாங்க. இப்போ வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து அஜாமிலாக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க. உடனே கூட்டு போகல. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நீ இருந்து பகவானுக்கு பக்தி பண்ணி நீங்க வந்து மேலே வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க நேரடியாக பார்த்துட்டாங்களா என்ன நடக்குதுன்னு. ஹரித்வாரில் போயிட்டு நல்லபடியாக பகவான் நாமத்தை ஜபிச்சு அதுக்கப்புறம் பகவானை இவங்க அடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அஜாமிலா ஸ்டோரியில் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் லெசன் இறக்கும் நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்குறோம். பக்தி பண்ணுறவங்களுக்கு என்ன நடக்குது, பக்தி பண்ணாதவங்களுக்கு என்ன நடக்குது, இவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிது, நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ அதனால் நமக்கும் இது வந்துட்டு ஒரு லெசன் நம்மளும் பார்க்குறோம் அஜாமிலாவோட இருந்து. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த செகண்டில் நமக்கு அடுத்த சான்ஸாக நினச்சி பகவான் நாமத்தை நம்ம நல்லபடியாக ஜபிக்கணும், பக்தி பண்ணணும். சரிங்களா? விஷ்ணு தூதர்கள் வரணும் அப்படின்னா வேண்டாம், யாராக இருந்தாலும் பரவாயில்லன்னா நம்ம இயல்பாக வாழ வேண்டியது தான். சரிங்களா? அது அவங்கவுங்களோட டிசையர். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்கணும். அதனால் 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பத்தாது, இன்னையிலேயும் 60 ரவுண்ட் சாண்டிங் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக வந்துடணும். நமக்கே நம்ம செய்கிற நல்லது. அப்போ என்னென்னலாம் நினச்சி நம்ம பகவானை வந்துட்டு மெடிடேட் பண்ணணும் அப்படின்றதையும் பகவான் சொல்கிறாங்க நமக்கு. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர். சரிங்களா? இதெல்லாம் பகவான் நாமரூப குணலீலைகள். சரிங்களா? அணுவை விட சிறியவங்க, எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறவங்க, எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். பௌதிகமே பகவான்கிட்ட கிடையாது. புரிந்து கொள்ள முடியாதவர். பகவானோட நாமரூப குணலீலைகள்லாம் வச்சு பகவான் நம்ம புரிஞ்சுக்கலாமன்னா இந்த சரீரம் சார்ந்த இந்த புத்தியை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியாது. குறைகள் உள்ள இந்த புத்தியை வச்சு நம்மளால அவங்கள புரிஞ்சுக்க முடியாது. குறைகள் உள்ள புத்தின்னு ஏன் நம்ம சொல்றோன்றத L3ல நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. சரியா? ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று புருஷரை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரிலாம் பகவான் இது ஒன்றும் சூரியனை போன்று பிரகாசமானவர்னா எப்படி இருப்பாங்க? பல்லாயிரம் கோடி சூரியன் ஒன்றா எழுந்தால் எவ்வளோ பிரகாசம் வருமோ அதை விட பிரகாசமானவங்க பகவான் அப்படின்னு விஸ்வரூப தரிசனத்தில் நம்ம படிப்போம். சரிங்களா? ஸோ அப்போ அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கும்போது, மெடிடேட் பண்ணும்போது நம்மளால் பகவான் மேலே என்ன பண்ண முடியும், நல்லபடியாக தியானம் பண்ண முடியும். ஒன்றுத்தையும் நம்ம அந்த மாதிரி நினச்சி பார்க்கணும். சரிங்களா? அடுத்தது 10th ஸ்லோகம். இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி இறக்கும் நேரத்தில் இப்படிலாம் வந்துட்டு கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? பார்க்கும்போது கண்டிப்பாக முடியாதுன்னு தான் தோணும். சரிங்களா? படிப்போம். இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனதுடன் முழு பக்தியுடன் இந்த எழுப்பல இந்த எந்திரிக்கேன்னு சொல்லுது. ம் பிற- ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணட்டுமா? ஓகே, ஹரிபோல். பிறழாத மனதுடன் முழு பக்தியுடனும் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 10th ஸ்லோகத்தில். அதுக்கு அடுத்தது வேதங்களை கற்பவர்களும் ஓம்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றனர் அப்படின்றத பார்க்குறோம். இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கின்றான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். முக்தி அடைவதற்கான இம்முறையை தற்போது நான் உனக்கு சுருக்கமாக விளக்குகின்றேன் அப்படின்றதையும் பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. அதாவது நம்ம அஷ்டாங்க யோகம் பார்த்தோம் இல்லையா, அந்த நிலை. இந்த பூர்வ மத்தியில் வந்து மூச்சை நிறுத்தி இது யோகத்தை வந்துட்டு நல்லபடியாக ஃபாலோ பண்ணி பிறழாத மனதுடன், அதை நம்ம படித்தோம்னா தாரணா இதெல்லாம் நம்ம படித்தோமா, முழு பக்தியுடன் பரமபுருஷரை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ பகவானை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக நம்ம வந்து நினைக்கணும் அப்படின்றத நம்ம இந்த 2 ஸ்லோகத்துலேயும் நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்துட்டு இதெல்லாம் வந்து என்னென்னா மற்ற மார்க்கத்தில் பிரம்மஜோதியில் நுழையிறவங்களுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஆனால் நம்ம வந்து பக்தின்றதை நம்ம நல்லா பண்ணாலே போதும். தூய பக்தர்கள் இத்தகைய யோக பயிற்சியை செய்வதில்லை. ஹரிபோல். நமக்கு கிடையாது. அவ்வளோ கஷ்டமான பேப்பர் நமக்கு கிடையாது. ஆனால் அவர் கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ளதால் இறக்கும் தருவாயில் பகவானை அவருடைய அருளால் நினைவில் கொள்ள முடியும். ஆனால் யார் ஒருத்தவங்க பக்தி யோகத்தை கையில் எடுத்து நல்லபடியாக பக்தி பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில் பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இறக்கும் நேரத்தில் பகவான் நினைவு இயல்பாகவே வரும். பகவானே அந்த நினைவை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா?
சமூக கட்டமைப்பு மிகவும் மாறிவிட்டது. ஒருவரால் பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது என்பது இயலாததாகிவிட்டது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதனால் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜெபிப்பது தான் ஒரே கத்தி. அதனால இப்ப நம்ம பார்த்த விஷயங்கள் இங்க இந்த சார்ட்ல இருக்கும். உயிர் மூச்சை வந்து புருவ மத்தியில நிறுத்தி பிறழாத மனதுடன் வேதங்களை கற்றவர்களும் மற்ற துறவிகளும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து பரமபுருஷ பகவான் நினைவில் கொள்வதில் பக்தியுடன் ஈடுபட்டுள்ளனர் அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா. இந்த முறை வந்து நமக்கு சிரமமானது. இது வந்து பிரம்ம ஜோதியில் நுழையிறவங்களுக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பக்தி சேவையில் ஈடுபடுறதுனால நமக்கு வந்து பகவான் நினைவு இயல்பா வரும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா. 8.12 ஸ்லோகத்தில் புலன்களின் எல்லா ஈடுபாட்டுகளிலிருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை. கண்டிப்பா. புலன்களில் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு விஷயம் படிக்கிறோம். புலன்களின் எல்லா ஈடுபாடுகளிலிருந்தும் விடுபட்டு இருப்பதே யோக நிலை அப்படின்னு. கண்டிப்பா பக்தி யோகத்தில் நம்ம அதை தானே பண்றோம். நம்ம என்ன பண்றோம், புலன்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், பகவான் மேல என்கேஜ் பண்றோம். ஜட விஷயங்கள்ல நம்ம என்கேஜ் பண்ணல இல்லைங்களா. இப்ப அஷ்டாங்க யோகத்துல என்னன்னா புலன்களை கண்ட்ரோல் பண்ணி வைப்பாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், பக்தி யோகத்துல புலன்களை என்கேஜ் பண்ணுவோம். நம்ம அதுதான் நிறைய தான் டிஸ்கஸ் பண்ணிட்டே வந்திருக்கோம் இது வரைக்கும். ஒரு வாழ்த்தனம் பண்ற குழந்தைய அமைதியாருன்னு சொல்றதை விட அதை நல்ல காரியங்கள்ல ஈடுபடுத்துறதுன்றது நல்ல விஷயம் இல்லையா. அதே மாதிரி நம்மளோட புலன்கள் மனதெல்லாத்தையும் என்ன பண்ணணும், நம்ம பக்தி சேவையில ஈடுபடுறதுன்றதே யோக நிலை தான். சரிங்களா. ஜட உலக விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணோம், விலகி இருக்கும். புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி கண்ட்ரோல் பண்ணி, அதாவது ஜட உலக விஷயங்கள்ல ஈடுபடாம மனதை இதயத்திலும் உயிர் மூச்சையும் தலை உச்சியில் நிறுத்தி. சரிங்களா. யார் ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க வந்து யோக நிலையில இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஆனா நமக்கு வந்து என்னன்னா பக்தி சேவையில இது எல்லாமே வந்து என்ன ஆயிடும் அப்படின்னா அவங்க வந்து சிரமப்பட்டு பண்ணுவாங்க. நம்ம வந்து என்கேஜ் பண்ணி ஈஸியாக பண்ணுவோம் அதை. இந்த யோக பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு ஓம் என்னும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் நிச்சயமாக ஆன்மீக கிரகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. ஸோ இந்த மாதிரி பகவானை நினைச்சு உடலை விடணும் அப்படின்னு. ஆனால் யார் ஒருத்தவங்க பக்தி யோகம் பண்ணுறோமோ இயல்பாகவே நம்மளுக்கு இதயத்தில் பகவானோட நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும். பகவானை நம்ம நினைப்போம், பகவான் அந்த நினைவையும் கொடுப்பாங்க. 8.14 ஸ்லோகத்தில் பிரித்தாவின் மகனை பிறழாத மனதுடன், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, பார்ட் டைம் ஜாபாக பண்ணவே கூடாது கிருஷ்ண பக்தியை. சரிங்களா. கை குழந்தைக்கு மேலே அம்மாவுக்கு இருக்கிற அந்த ஒரு கவனம் நமக்கு எப்பயுமே பகவான் மேலே இருந்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா. அதுதான் என்னை எப்பொழுதும் எண்ணுபவன் பிறழாத மனதுடன் என்னை எப்பொழுதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகின்றான். பகவானை நினைக்கிறதுல என்ன கஷ்டம் இல்லையா. எதையோ நினைச்சு நம்ம வந்துட்டு மனசை சிரமப்படுத்திக்கிறத விட நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் அந்த தாட்ஸ் வேறு தாட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வெளியில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், பகவானை நம்ம நினைக்கணும். அதே சமயத்தில் நம்ம டியூட்டிக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யணும். நம்மளோட கடமை அதுக்கு என்ன தேவையோ அந்த அளவு தாட்ஸ் நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையூறாது ஈடுபட்டுள்ளான். பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, பிறழாத மனதுடன் என்னை எப்பொழுதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகின்றான். நம்ம எதுவுமே செய்ய வேணாம், மனசு ஃபுல்லாக கிருஷ்ணாவை ஆசைப்பட்டு மனசு ஃபுல்லாக பகவானை நாமரூப நிலைகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கடமையை செஞ்சால் போதும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லிக்கிட்டே எல்லா வேலையும் செய்கிறது. சரிங்களா. அந்த மாதிரி இருக்கிறவங்க பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஓகேவா. ஞான கர்ம அஷ்டாங்க யோகிகள் சுலபமான சுய லாபங்களுக்கான ஆசைகள் இருக்கிறது கண்டிப்பாக இல்லையா. ஞான யோகம் ஃபாலோ பண்ணுறவங்க பிரம்மஜோதியில் ஐக்கியமாகணும்னு நினைப்பாங்க. கர்மயோகத்தில் உள்ளவங்க பலனை எதிர்பார்த்துருப்பாங்க. அஷ்டாங்க யோகத்தில் உள்ளவங்க மிஸ்டிக் பவர் அஷ்ட சித்திகளை ஆசைப்பட்டு இருப்பாங்க. அதனால் சுயநலம் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஒரு தூய பக்தருக்கு பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதை தவிர வேறு ஆசைகள் இல்லை. இப்போ அர்ஜுனனுக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்டிக் பவரில் ஆசை இருந்ததா இல்லை. ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்னு கர்ம பலனில் ஆசை இருந்ததா இல்லை. பிரம்மஜோதி அடையணும்னு ஆசைப்பட்டாங்களா இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, பகவான் திருப்தியோடு இருக்கணும். பகவான் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செய்யணும். போர்க்களத்தில் பகவான் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி தூய பக்தர்கள் வந்து பகவானை திருப்தி பண்ணுறதே அவங்களோட ஆசை. யசோதாமாவுக்கு பகவான் திருப்தி பண்ணால் போதும், கோபேஸ்க்கு பகவான் திருப்தி பண்ணால் போதும், அர்ஜுனனுக்கு பகவான் திருப்தி பண்ணால் போதும் இல்லையா. ஸோ அதுதான் தூய பக்தி. அத்தகைய பக்தியுடையவன் பகவானை எளிதில் அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஒரு தூய பக்தரால் ஒரு கணமும் பகவானை மறக்க முடியாது. கண்டிப்பாக கை குழந்தை மேலே அம்மாவுக்கு இருக்கிற அக்கறை. சரிங்களா.
கவனம் எப்பயும் என்னதான் செஞ்சாலும் வாழ்க்கையில் அவங்க கவனம் முழுக்க குழந்தை மேலே தான் இருக்கும். அதே மாதிரி தூய பக்தரால் பகவானை எப்பயும் மறக்கவே முடியாது. அதுபோலவே பகவானாலும் தனது தூய பக்தரை ஒரு கணமும் மறக்க முடியாது. பகவானுக்கும் தன்னோட டிவோட்டியை என்றைக்கும் மறக்கவே முடியாது அப்படின்றத பார்க்குறோம். அந்த மாதிரி அந்த லிஸ்ட்டில் நம்மளும் வரணும். பகவானால் மறக்க முடியாத அளவுக்கு பக்தியில் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான இந்த ஜட உலகம் எப்படி துக்காலயம் அசாஸ்வதம், சரிங்களா? முற்றிலும் துன்பம். அதாவது நம்ம இப்போ பார்த்தோம்ல, பிற உயிர்கள்னால வர துன்பங்கள், நம்மளே நமக்கு கொடுத்துக்கிற துன்பங்கள், இயற்கையினால் வர துன்பங்கள், இதெல்லாம் நம்ம என்ன நினச்சோன்னா, இதெல்லாம் துன்பமா அப்படின்ற அளவுக்கு நம்ம மாயையில் இருப்போம். சரிங்களா? இதெல்லாம் இயல்பு, இப்படி தான் இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவோம். ஆனால் அந்த அளவு நம்ம அறியாமையில் மாயையில் கட்டுப்பட்டிருக்கோன்னு அர்த்தம். சரிங்களா? முற்றிலும் துன்பம் நிறைந்த எல்லாமே என்னதுன்னு நினச்சி அவ்வளோ பிரயத்தனை பண்ணி வாழ்க்கை வாழ்ந்து இறக்கும்போது எதுவுமே என்னது இல்லைன்னு போகிறது எவ்வளோ பெரிய துர்பாக்கியம் இல்லைங்களா? அந்த வாழ்க்கையை தான் நம்ம திரும்ப திரும்ப வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாம் என்னது, இறக்கும்போது எதுவுமே என்னது இல்லை. அது வந்து ஒரு பெரிய ஒரு சாபம். சரிங்களா? அந்த சுழற்சியில் இருக்கிறது பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் எவ்வளோ போராடுறோம் வாழ்க்கையில் இல்லையா? குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனா தாங்க மாட்டேன்து, பண கஷ்டம் வந்தால் தாங்க மாட்டேன்து, நம்மளை யாராவது உதாசீனப்படுத்தினா தாங்க மாட்டேன்து, அவமானப்படுத்தினா தாங்க மாட்டேன்து, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஆனாலும் வாழுறோம். அது துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. யார்? பகவானை பக்தியில் அடைஞ்சவங்க. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். இருக்கலே அல்டிமேட் கோல் நம்ம எல்லாருக்கும் யார்? பகவான் தான். அவங்களையே பக்தி பண்ணி அடைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் இந்த துன்பமான உலகத்துக்கு அவங்க வர்றதில்ல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஜட உலகின் மிக உயர்ந்த லோகங்களிலிருந்து மிக தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து மேலுலகம் இருக்குது, சொர்க்கம். தேவர்கள்லாம் எப்பயுமே ஹாப்பியாக இருக்காங்களா, எந்த கஷ்டமும் இல்லாமன்னா, எப்போ அசுரர்கள் வந்து தங்களை தாக்குவாங்களோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஹிரண்யகசிபுவோட இரண்யாக்ஷனோடலாம் சண்டை வந்துச்சு தேவர்களுக்கு இல்லைங்களா? ராவணன் கும்பகர்ணன்லாம் சண்டை வந்துச்சு. இன்னும் நிறைய அசுரர்கள்லாம் சந்திச்சு. இந்திரனுக்கு எப்பயுமே யாராவது 100 அஸ்வமேத யாகம் 99 பண்ணிட்டாங்கன்னா பயம் வந்துடும். 99 அஸ்வமேத யாகம் யாராவது டச் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து 100வது பண்ணி என் இடத்துக்கு வந்துடுவாங்களோ அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஆன்சைட்டியில் இருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வரும். அப்போ மேலுலகத்துலேயும் என்ன தான் இருக்குது? கலவரம் தான் இருக்குது இல்லைங்களா? தாழ்ந்த லோகம், பாதாள லோகம், அதுலேயும் கண்டிப்பாக ஹெல் எப்படி இருக்கும்? ஒரே மரண ஓலம், கஷ்டம், வேதனை, வலி அப்படி தானே இருக்கும் இல்லையா? அப்போ மிக உயர்ந்த லோக்கத்திலிருந்து மிக தாழ்ந்த லோக்கம் அனைத்தும் பிறப்பிறப்பு மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் துன்பங்கள் நிறைந்த இடம்தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பிரம்மாவுக்கும் ஆயுசு உண்டு இல்லையா? அவங்களுக்கும் வந்துட்டு ஆயுள் காலம்ன்றது இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ தேவர்களுக்கும் ஆயுள் காலம் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ பிறப்பிறப்புன்றது உண்டு. துன்பம் நிறைந்த இடங்களே. தேவர்களாமல் அப்படியே ஹாப்பியாக இருக்காங்களான்னா இல்லை, அசுரர்களால் அவங்களுக்கு சிரமங்கள் இருக்குது. பாதாள லோகத்துலேயும் சிரமம் இருக்குது, எல்லா லோகத்துலேயும் சிரமம் இருக்குது. ஆனால் குந்தின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன். ஆனால் ஒரு இடம் இருக்குது. என்ன இடம்? பகவான் லோகம். சரிங்களா? அங்கே மறுபிறப்பு, இந்த பிறப்பிறப்பு சுழற்சிலாம் கிடையாது. நித்தியமாக நம்ம வந்து ஆத்ம நிலையில் பகவானுக்கு எப்பயும் நித்தியமான உறவு நமக்கு பகவான் தான். நம்மளுக்கு எது வேணாலும் மாறலாம். சரிங்களா? பிறப்பிறப்பு மாறலாம், எல்லாமே மாறலாம். சுச்சுவேஷன், ஃபேமிலி எல்லாமே மாறிட்டு வரும். ஆனால் நம்ம கூட கடைசி வரைக்கும் ஒருத்தவங்க தான் இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து யாருன்னா பகவான் தான். சரிங்களா? விட்னஸாக இருக்காங்க, நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கவனமாக வச்சுக்கிறாங்க நம்மளை. சரிங்களா? கைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க கூட இருந்து மனசில். ஸோ அதனால் நம்ம ஆனால் என்ன பண்ணல, அவங்கள வேல்யூ பண்ணல. டெம்பரவரியான விஷயத்தெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சிட்டு நம்ம வந்துட்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம கூட அனாதி காலத்துலேருந்து இருக்கிறது பகவான் தான். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம கவனத்தை செலுத்தி அவங்கள திருப்தி பண்ணணும். அவங்களோட நம்மளோட உறவை நம்ம நல்லபடியாக நிலைநிறுத்திக்கணும். என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மனித கணக்கின்படி 1000 யுகங்கள் கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. சரிங்களா? மனித கணக்குலேருந்து நம்ம பார்த்தோம்னா பிரம்மாவோட வாழ்நாளில் ஒரு நாள் அப்படின்றது இந்த சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்கள் இருக்கா? அந்த 4 யுகங்களும் 1000 முறை சுழற்சி பண்ண பிரம்மாவோட ஒரு பகல் பொழுது, 1000 முறை சுழற்சி பண்ண பிரம்மாவோட ஒரு இரவு பொழுது. சரிங்களா? அப்போ பிரம்மாவோட ஒரு முழு நாள் இரவும் பகலும் சேர்ந்தது. இந்த 4 யுகங்களும் 2000 முறை சுழற்சி பண்ணால் பிரம்மாவோட ஒரு முழு நாளாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? மனித கணக்கின்படி 1000 யுகங்களை
சத்தியுகம், திரேதாயுகம், தாபரம், கலியுகம். சுழற்சியில் வரும்போது பகல். 1000 முறை அதே மாதிரி சுழற்சியில் வரும்போது இரவு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது பிரம்மாவின் பகல் தோன்றும்போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்யக்தத்திலிருந்து தோன்றுகின்றனர். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்யக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ பிரம்மாவுக்கு இந்த மாதிரி பகல் பொழுது இரவு பொழுது இருக்கா? அந்நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம இந்த லைஃப்பில் என்ன பண்ணுறோம்? நைட்டு தூங்குறோம், காலையில் எழுந்துச்சி வேலை செய்கிறோம், மறுபடியும் நைட்டு தூங்குறோம் இல்லையா? அந்த அவ்யக்தம்ன்றது அந்த உறக்கம் நிலை, செயலற்ற நிலை. சரிங்களா? பிரம்மாவோட பகல் பொழுது தோன்றும்போது அவ்யக்தத்திலேருந்து ஜீவாத்மாக்களும் மாதாஜி அவ்யக்தத்திலேருந்து வெளியில் வராங்க. திருப்பி வந்து இரவு பொழுது வரும்போது அவ்யக்தத்தில் அவங்க வந்து ஒன்றிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எப்படி நம்ம தூங்குகிறோம், செயலற்று தூங்குகிறோம், ஏந்திரிக்கிறோம், செயல்கள்லாம் கடன்னு பண்ணுறோம், மறுபடியும் தூக்கம் வரும்போது செயலற்று இருக்கும்ல, அது மாதிரி பிரம்மாவோட இரவு வரும்போது அவ்யக்தத்தில் இருக்கும், மறுபடியும் இப்போ பகல் வரும்போது அவ்யக்தத்திலேருந்து வெளியில் வரும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது அவர்கள் அனாதராக அழிக்கப்படுகின்றனர். பிரளயம் ஏற்படும். அப்போ பிரம்மாவோட பகல் இரவு வரும்போது பிரளயம் ஏற்பட்டு நம்ம சிரமப்படுறோம். சரிங்களா? இருப்பினும் இதெல்லாம் இந்த ஜட உலகத்தில் நம்ம சொல்கிறோம். இந்த ஜட உலகம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் இதில் எவ்வளோ பேருக்கு பிறப்பிறப்பு சுழற்சி இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பிரளயம்லாம் இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? துன்பம் நிறைந்த இடம், கலவரம் நிறைந்த இடம் நம்ம பார்க்குறோம், மேல் உலகத்துலேருந்து கீழ் உலகம் வரைக்கும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் ஒரு உலகம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும், எப்பயும் நித்தியமாக இருக்கும், மாற்றம்லாம் இருக்காது. இது மாதிரி தோன்றி மறையிறதெல்லாம் கிடையாது. சரிங்களா? எப்பயுமே இருக்கும். திவ்யமானதும், இதில் உள்ள இந்த பிரச்சனை, கலவரம், பிறப்பிறப்பு சுழற்சி, துன்பம், இதெல்லாமே அங்கே இருக்காது. திவ்யமானதாக இருக்கும், தெய்வீகமானது, பரமானந்தம். சரிங்களா? ஆத்மாவில் இருக்கிற அந்த பரமானந்தத்தை உணர்கிற நிலை. நம்மளோட நித்திய உறவான பகவான், நம்ம நித்தியமான பகவானோட ஆத்மாக்கள் எப்பயும் பகவானுக்கு அன்பின் சேவை பண்ணிக்கிட்டு ஹாப்பியாக இருக்கிற ஒரு லைஃப். அதில் அனர்த்தங்கள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, துன்பங்கள் இருக்காது, எப்பயும் வெளிச்சமாக இருக்கும். சரிங்களா? மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அது பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போது, இந்த உருவாக்கம், இயக்கம் எல்லாம் வந்து ஜட உலகங்களுக்கு தான். சரிங்களா? அதெல்லாம் இங்கே ஜட உலகத்துக்கு நடந்தாலும் அந்த பகுதி பகவானோட ஆன்மீக உலகம் எப்படி இருக்குமா? அழிவே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் நம்ம போகணும் பக்தி பண்ணி. ஏன்னா அதுதான் நம்மளோட வீடு. நம்ம வந்துட்டோம் ஏதோ தெரியாமல் வெளியில், திருப்பி நம்ம என்ன பண்ணணும்? இப்போ அங்கே தான் நம்ம போகணும். எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனரோ, எது பரமகதியாக அறியப்படுகிறதோ அந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதே இல்லை. இதுவே எனது உன்னத இருப்பிடம். பகவான் லோகத்தை 8.20-21 ஸ்லோகங்களில் நம்ம பார்க்குறோம். அதோட நிலை என்ன? சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் ஜட உலகத்தோட நிலை என்னன்னு பார்த்தோம். இந்த 2 ஸ்லோகத்தில் ஆன்மீக உலகம் எவ்வளோ உன்னதமாக இருக்குது, உயர்ந்ததாக இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 22 ஸ்லோகத்தில் எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தியினால், வெறும் பக்தின்றதை சொல்ல பாருங்க, பகவான் என்ன சொல்கிறாங்க? களங்கமற்ற, அஷ்டாங்க யோகம் இல்லாத, ஞான யோகம் இல்லாத, கர்மயோகம் இல்லாத பியூரான பக்தி. சரிங்களா? அதால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? நம்ம இப்படிப்பட்ட பகவான் லோகத்தை அடைய முடியும். இல்லைன்னா எங்கே இருக்கணும்? நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் துன்பம் நிறைந்த இந்த கலவரம் மிக்க இந்த உலகத்தில் தான் பர்த் லைஃப் சைக்கிள் நம்ம இருப்போம். அப்படி அதில் இருக்கக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அன்பை வெளிப்படுத்தணும். பக்தின்றதே அன்பு. சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து அதுவும் கள்ளங்கபடம் இல்லாத அன்பு. அது வந்து நம்ம வந்து பகவான்கிட்ட நம்ம வெளிப்படுத்தணும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். பகவானோட இருப்பிடம் கோலோகம் வைகுண்டம் தான். ஆனால் அதுக்காக அவங்க அங்கே மட்டும்தான் இருக்காங்களா? இந்த ஜட உலகத்தில் வந்து நம்ம கஷ்டப்படுறோம், எனக்கு என்ன அது உன் பிரச்சனைன்னு விட்டுட்டா இருக்காங்க? இல்லையே. கூடவே வந்து இதயத்தில் என்ன பண்ணுறாங்க? பரமாத்மாவாக இருந்து நம்மள கைட் பண்ணுறாங்க. பகவத்கீதை கேளு, பக்தி பண்ணு, வந்துடு என்கிட்ட. நம்ம லோகத்தில் நம்ம அழகாக இருக்கலாம். எல்லாரையும் கூப்பிடுறாங்க, ஆனால் நிறைய பேர் உதாசீனப்படுத்திடுறோம் இல்லையா? பகவான் என்ன பண்ணாங்க? எங்கும் நிறைந்துள்ளார், அச்சித்து சித்து எல்லாத்துலேயும் பகவான் வந்து இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். மேலும் அனைத்தும் அவரில்
அவருள் அமைந்துள்ளது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? எல்லாமே அவங்களுக்குள்ளார அடக்கம் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். பரதர்களில் சிறந்தவனே, எந்தெந்த நேரங்களில் இவ்வுலகை விட்டு செல்லும் யோ- யோகி மீண்டும் வருகின்றான் அல்லது வராது போகின்றான் என்பதை பற்றி நான் இப்போது உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இறக்கும் நேரத்துல இப்ப யோகத்தை பயிற்சி பண்ணி அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் பண்றாங்கல்ல, அதை பயிற்சி பண்ணி உடலை விடுறவங்களுக்கு மார்க்கங்கள் இருக்கு. வெளிச்சமான மார்க்கம், இருட்டான மார்க்கம் அப்படின்னு இருக்கு. ஆனா பக்தர்களுக்கு அப்படி கிடையாது. சரிங்களா? இப்ப பகவான் என்ன சொல்ல போறாங்கன்னா, 2 வகையான மார்க்கம் இருக்கு. சரிங்களா? ஒருத்தவங்க வந்து புகையிலும் இரவிலும் தேய்பிறையிலும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களிலும் இவ்வுலகை விட்டு செல்லும் யோகிகள் சந்திரலோகத்தை அடைந்து மீண்டும் திரும்பி வருகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இரவு நேரத்துல தேய்பிறையில, அப்புறம் வந்து தட்சிணாய காலத்துல, சரிங்களா, இந்த மாதிரி காலத்துல உடலை யாராவது விடுறாங்க அப்படின்னா அவங்க சந்திரலோகம் வரைக்கும் போயிட்டு திரும்பி இந்த பூலோகத்துல பிறவின்றதை எடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே வந்து ஆம், யார் ஒருத்தவங்க ஒளியில, சரிங்களா, ஓகே, இந்த ஸ்லோக்கில் இன்னொரு ஸ்லோகம், ஒரு நிமிஷம். ஓகே, நம்ம அப்படியே போவோம். வேத கருத்தின்படி இந்த உலகத்திலிருந்து செல்வதற்கு 2 வழிகள் உள்ளன. ஒன்று ஒளியில், மற்றொன்று இருளில். ஒளியில் உடலை விடுபவன் திரும்பி வருவதில்லை, ஆனால் இருளில் உடலை விடுபவன் திரும்பி வருகின்றான். இப்போ நம்ம பார்த்தோம்ல அந்த ஸ்லோகத்துல வந்து இருட்டிலெல்லாம் அவங்க உடலை விட்டா அவங்க தட்சிணாயன காலத்துல திரும்பி வராங்க மாதாஜி, உத்தராயண காலத்துல போறவங்க ஆ, வர மாட்டாங்க. அதான் மத்தாச்சு நான் ஒரு ஸ்லோகத்தை அதனால பீஷ்மர் உத்தராயண காலம் தான் ப்ரிஃபர் பண்ணாரு. பீஷ்மர் உத்தராயண காலம். ஹரிபோல் மாதாஜி, நான் ஒரு ஸ்லோகத்தை ஸ்கிப் பண்ணிட்டேன், அதான் எனக்கு வந்து ஃப்ளோ வரல. ஹரே கிருஷ்ணா, பிரணாம்ஸ் மாதாஜி, ஹரிபோல். அக்னி தேவன் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலில் நல்ல நேரத்தில் வளர்பிறையில் உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் உத்தராயண காலத்தில் யார் வந்து இந்த உலகத்தை விட்டு போகிறாங்களோ அவங்க வந்து பகவான் அடைகிறாங்க. சரிங்களா? இந்த ஸ்லோகம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 2 மார்க்கம் இருக்குது. ஒன்று வந்து வெளிச்சமான மார்க்கம், இன்னொன்று வந்து இருட்டான மார்க்கம். வெளிச்சமான மார்க்கத்தில் யார் உடலை விடுறாங்களோ அவங்க பகவானோட லோகத்தை அடைகிறாங்க. அதே வந்து இருட்டில் போகிறவங்க சந்திர லோகம் வரைக்கும் போயிட்டு திருப்பி இந்த பூலோகத்தில் பிறக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ வேத கருத்தின்படி இது வந்து வேதத்தில் இருக்குது. சரிங்களா? இந்த 2 பாதையும் வேதத்தில் இருக்குது. ஒளியில் போகிறவங்க பகவான் லோகத்தை அடைகிறாங்க, இருட்டில் போகிறவங்க இருளில், சரிங்களா, அவங்க வந்து திரும்பி வராங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆனால் இந்த 2 பாதையும் அறிந்த அர்ஜுனா, இவ்விரண்டு பாதைகளையும் அறிந்துள்ள பக்தர்கள் ஒருபோதும் குழப்பமடைவதில்லை, எப்பொழுதும் பக்தியில் நிலை பெறுவாயாக அப்படின்னு நம்மளுக்கு பகவான் வந்து உபதேசம் கொடுக்குறாங்க, நமக்கு சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா பக்தி மார்க்கத்தில் உள்ளவங்க எந்த நிலையில உயிரை விட்டாலும் பகவான் நினைச்சு உடலை விட்டால் அங்கே பகவான் லோகத்தை அவங்க அடைகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால பக்தி தான் சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ சிலவங்க என்ன பண்ணுவாங்க, பக்தி தொண்டு பாதையில் இருக்கிறவங்க, சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா வேதத்தை நல்லா படிப்பாங்க. சரிங்களா? அதுக்கு பலன் உண்டு. யாகங்கள்லாம் செய்வாங்க, அதுக்கான பலன்கள் உண்டு. தவம் செய்வாங்க, அதுக்கான பலன் உண்டு. தானம், கர்ம ஞான யோகம் அந்த பாதையை வந்து எடுக்கிறவங்க, இதால் அடையக்கூடிய பலன்கள் பக்தி பண்ணாலும் நம்மளுக்கு முழுமையாக கிடைச்சிடும். சரிங்களா? இப்போ கர்மயோகம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு அதான பலன் கிடைக்கும். ஞான யோகம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு அதான பலன் கிடைக்கும். தவம் புரியவங்களுக்கு அவங்களுக்கு அதோட பலன் கிடைக்கும். ஆனால் யார் ஒருத்தவங்க பக்தி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இது எல்லா பலனுமே கிடைக்கும். அதுதான் அவ்வளோ உயர்வு பக்திக்கு. சரிங்களா? பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே அனைத்தையும் பெற்று வேதம் படித்த பலன், யாகம் செஞ்ச பலன், தவம் செஞ்ச பலன், தானம் கொடுத்த பலன், கர்ம ஞான யோகம் அந்த பாதையை ஃபாலோ பண்ண பலன், இது எல்லாமே பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே ஒருத்தவங்க அடைகிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான், பகவான் லோகத்தை அவங்க அடைஞ்சிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளுக்கு இதுலேருந்து என்ன தெரியுது, மற்ற எந்த விஷயத்த நம்ம கடைபிடிச்சாலும் பக்தி பண்ணுற அளவுக்கு அது முழுமை கிடையாது.
பக்தி பண்ணால் நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடைவோம். அப்படிப்பட்ட பக்தியை நம்ம வாழ்நாள் முழுக்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது இறக்கும் நேரத்தில் நம்மளுக்கு பகவான் நினைவு வரும். அந்த மாதிரி பகவான் நினைவு வரும்போது பகவானே நமக்கு அதை கொடுப்பாங்க. சரிங்களா? நினைவில் வரும்போது நம்ம பகவானை அடைவோம். கிருஷ்ணரை அடைதல் 8வது அத்தியாயம். சரிங்களா? இதை நம்ம வந்து 8வது அத்தியாயத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு விஷயங்கள் உபதேசத்தை நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும். நல்லபடியாக பக்தியை ப்ராக்டிஸ் பண்ணணும். அவசர கால திட்டமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம ரொம்ப லேட்டாக இருக்கும். சரிங்களா? ஒரே முயற்சியில் ஒருவன் எல்லாவற்றையும் அடைந்து பகவானின் தாமத்தை, அதாவது இருப்பிடத்தை அடைகின்றான். அதுவே பக்தி யோகத்தின் மகிமை. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபி வைஷ்ணவோ நம நம அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. யாருக்கு எது ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்தது